ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் பக்தி சதாச்சார் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்? ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயிலுக்கு வந்திருக்கோம், இஸ்கான் மங்களூர்ல. ஒரே வாட்டி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பிரணத்தி எடுத்து விடுறா மாதாஜி? எடுக்கிறேன் மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन. म्यूट போயிட்டாள். म्यूट. जय श्री माताजी. कमलम सॉरी माताजी. वंदेहं श्री गुरुरुह श्रीयुतपद कमलं श्री गुरून् वैष्णवांश्च श्रीरूपं जाक्रजातं सकगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं हरिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सकगणललिता श्री विशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. सप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै च तालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पंगुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं. कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्घ्रिये. नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चादिदेशतारिणे. नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये. चिन्वदां सुखद कृष्णः पुण्यश्रवणकीर्तनः कृतन्दसन्दोह अभद्राणि विधिनोति सुकृतदां नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तम श्लोके भक्तिर्भगवती नैष्टिकी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து ஸ்கந்தம் 2, போன வாரம் ஸ்கந்தம் 1 எடுத்துட்டோம், கேண்டோ 1 எடுத்துட்டோம். இன்னைக்கு 2, 3, 4 இருக்குன்னு நினைக்கிறேன். செலக்டட் வேர்சஸ் தானே. ஸோ அது வந்து பிரபஞ்ச வெளிப்பாடு. உங்களோட அந்த புக் இருந்ததுன்னா அது கரெக்டா இதுதான் இருக்கா பாருங்க. பிரபஞ்சத்தின் கேண்டோ 1 மாதாஜி, கேண்டோ 2 ஓகே. கேண்டோ 1 ஒரு நிமிஷம் மாதாஜி. பிரபஞ்ச வெளிப்பாடு அது வந்து அத்தியாயம் 4 உருவாக்கும் செயல்முறை. எஸ், அல்பாபெட்டிக்கலாவே போலாம்னா பிரபுஜி ஆரம்பிச்சிருவோம். ஸ்ரீ சுகவாச நம பரஸ்மை புருஷாய பூயசே சத்உத்பவ ஸ்தான நிரோத லீலாய கிருகீத சக்தி திரிதாய தேகினாம் அந்தர்பவாய நு மலஷிய வர்த்தமனே. ஹரே கிருஷ்ணா. இது வந்து சுகதேவ கோஸ்வாமி சொல்றாரு. என்ன சொல்றேன், அதான் நான் தமிழ்ல எல்லாம் போடல, அப்ப இங்கிலீஷ்லயே போட்டிருக்கேன். ஏன்னா லாஸ்ட் டைம் ரொம்ப தப்பு வந்தது இல்லையா. அப்ப இங்கிலீஷ்ல படிச்சுட்டு நீங்களும் படிச்சு நானும் தான் படிக்க போறேன். இன்னும் லேட் ஆயிடும். எப்படி நான் எக்ஸ்பிளைன் தான் பண்ண போறேன். உங்களுக்கு சான்ஸ்கிரிட் வேர்ஸ் படிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், அவ்வளவுதான். எல்லாருக்கும் ஒரு படிக்கிறதுக்கு சான்ஸ் கொடுங்க.
அது இது இப்ப யார் வேணா படிக்கிறாங்க. Let me offer my respectful obeisances to the supreme personality of God. பகவானுக்கு நான் நமஸ்காரம் செலுத்துறேன். Who for the creation of this material world, in material world னாக்க இந்த பௌதிக உலகத்தை அவர் கிரியேட் பண்ணியிருக்கார். Accepts the three modes of material nature. அவரோட கீழதான் அந்த வந்து மாயா 3 முக்குணம் என்னது முக்குணங்கள் என்னது 3 முறைகள் அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்றோம் இல்லையா. 3 modes of material nature. அது எல்லாமே அவரோட அண்டர்ல தான் இருக்கு. அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்கார். He is the complete whole residing within the body of everyone as a Paramatma. Paramatma fulla அவர் இருக்கார் நம்ம எல்லாரோட ஹிருதயத்திலும். And his ways are inconceivable. ஒன்னு புரியவே வராது. அவரோட என்னெல்லாம் எப்படி எல்லாம் இருக்காரு, இங்கெல்லாம் இருக்காரு, எங்கெல்லாம் பரவி இருக்காரு, என்னெல்லாம் செய்யறாருன்னு ஒண்ணுமே அவரோட செய்கையெல்லாம் நமக்கு புரிஞ்சு வராது. அவருக்கு நான் வந்து நமஸ்காரத்தை தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு யார் சொல்றார்? சுகதேவ கோஸ்வாமி சொல்றார். எஸ், அடுத்தது யாரு? பிரபுஜி, மாதாஜி. ஜெயலட்சுமி மாதாஜி மேல வந்துட்டாங்க. ஜெயலட்சுமி போட்டாங்க, அதனால படிங்க போ. ஜெயலட்சுமி மாதாஜி ஃப்ரீயா இருக்கலா? இல்ல மாதாஜி ஃப்ரீயா இல்ல. பபிதா மாதாஜி படிங்க. ஃப்ரீயா இருக்கலா பபிதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கிற மாதாஜி. படிங்க. பூயோ நம சத்ருஜின சிதே அர்ஷதாம் அசம்பவாய கில சத்வமூர்த்தயே பும்சாம் புனః பரபிரம்மஸ்ய ஆஶ்ரமே வியவஸ்திதானாம் அனுமிருத்ய தாசுஷே. I again offer my respect. சும்மா நீங்களும் படிச்சா நானும் படிக்கணும், இன்னும் டைம் வேஸ்ட் ஆகும். அதுக்குதான் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. I again offer my respectful. இன்னும் யார் திரும்பி நான் வந்து உங்க நமஸ்காரம் செலுத்துறேன். யாருக்கு? Under the form of complete existence and transcendence. அவருக்கே தான். ஆனா எப்படி அவர் முழு ஃபுல் சச்சிதானந்தா சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி கம்ப்ளீட் அவர் வந்து இருக்கார். கம்ப்ளீட்டா இருக்கார், உண்மையா இருக்கார். அந்த உண்மைங்கிறது யாரு? ஃபர்ஸ்ட் இவர் தான். யாரு? கடவுள் தான். மாபெரும் உண்மைங்கிறது அவர் தான். அப்புறம் வந்து கம்ப்ளீட் எக்ஸிஸ்டன்ஸ், இஸ் ஆல்வேஸ் தேர், அந்த மாதிரி. அண்ட் டிரான்செண்டன்ஸ், ஆழ்நிலை ரூபத்துல இருக்கார். Who is the liberator of the pious devotees? யாரெல்லாம் நல்ல டிவோட்டிஸ் இருப்பாங்களோ அவங்களெல்லாம் இது முக்தி கொடுக்குறார். அப்புறம் from all distresses, எல்லாம் வருத்தம் என்னெல்லாம் இருக்கோ அதுல இருந்து எல்லாம் முக்தி கொடுக்குறார். And the destroyer of the further advances in atheistic temperament of the non-devotee demons. யாரெல்லாம் நான் டிவோட்டியா இருக்காங்களோ, டிமானிக் குவாலிட்டிஸோட இருக்காங்களோ அவங்களெல்லாம் டிஸ்ட்ராய். அதான் யதா யதாஹி தர்மஸ்ய, அந்த ஸ்லோகம் தான் மனசுல வச்சுக்கணும். தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கும் பக்தர்களை காக்கிறதுக்கும் அசுரர்களை அழிக்கிறதுக்கு அவர் வர்றாரு. அப்ப அதுதான் போட்டிருக்கு. அவர் வந்து துஷ்டர்களை எல்லாம் அழிக்கிறார். அப்புறம் for the transcendentalists who are situated in the topmost spiritual perfection, he grants their specific destination. ஆனா யாரு வந்து பக்தர்கள்ல யாரு நல்ல முன்னில இருக்காங்களோ, நல்ல பக்தி பண்ணி ஃப்ரண்ட்ல இருக்காங்களோ, டாப்ல இருக்காங்களோ, ஸ்பிரிச்சுவல் பர்ஃபெக்ஷன் ஆல்மோஸ்ட் யோகி மாதிரி இருக்காங்களோ, அவங்களுக்கு வந்து ஃபைனல் டெஸ்டினேஷன் இது. ஸ்பெசிபிக் டெஸ்டினேஷன் அவரோட உலகத்துக்கு, எது கோலோக விருந்தாவனத்துக்கு அவர் வந்து பர்மிஷன் கொடுத்துருவார். வாங்க இப்ப என்னோட உலகத்துக்கு வாங்க அப்படின்னு. சோ அந்த மாதிரி அவர் ஆளுக்கு நான் வந்து நமஸ்காரத்தை செலுத்துகிறேன். சோ அவரை பத்தி எல்லாம் ஒரு டீட்டெயிலா இந்த மாதிரி போட்டுருக்கேன். எஸ், பவிதா மாதாஜிக்கு அப்புறம் யாரு? தீபா சர்வா மாதாஜி. படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமோ நமஸ்தே. தீபா மாதாஜி படிச்சு நீங்க படிங்க. ஜெயலட்சுமி மாதாஜி. ஓகே மாதாஜி. நமோ நமஸ்தே. அஸ்தவ ருதுஷ்பாய சாத்வாம் விதூர மாதாஜி கரெக்ட்டா சாத்வதாம் விதூர காஷ்டாய முஷு குயோனி கினாம் நிரஸ்திர. கரெக்ட்டா படிங்க, தமிழ்ல தானே இருக்கு. குயோகினாம் நிரஸ்திர சாம் யாஸ்தின ஷேன ராதஷா ஷவதமானி பிரமாணி ரம் யஷ்யதே நமக. நீங்க வந்து அவசரமா படிக்க ரம்சியத்தை நமக. அது நீங்க அவசரமா படிக்கிறதா தப்பு வருது. நான் தான் உங்களுக்கு வேண்டியெல்லாம் நான் தமிழ்ல போட்டிருக்கேன். அப்புறம் இங்கிலீஷ் வந்துடும். எனக்கு நேரம் இல்ல, அப்ப இதெல்லாம் இங்கிலீஷ்ல தான் இருக்கும். ஓகே. லெட் மீ ஆஃபர் மை ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒபிசன்சஸ் unto him. அவரை பத்தி புகழ்த்தி சொல்லிட்டே இருக்கார். Who is the associate of the members of Yadu dynasty? அவரோட குலத்தோட அந்த பேர் எழுது யாதவர்கள் இல்லையா? அப்ப யது டைனாஸ்டி, யது குலத்துல இருக்கிறவங்க, அவங்க அந்த அசோசியேட், அவங்க கூட இருக்கிறவங்க, கூட்டுக்காரங்க எல்லாரையும் அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நமஸ்காரம் செலுத்துறேன். And who is always a problem for the non-devotees. அவங்க வந்து என்னது நான் டிவோட்டிஸா இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே ஒரு ப்ராப்ளம். அவங்க வந்து என்னது துஷ்டத்தனம் காட்டுவாங்க. அந்த யாரு எது குலத்துல
Let me offer my respectful obeisances unto him who is the associate of the members of the who is the associate of the members of the Yadu dynasty. இவர் வந்து யாரு? நம்ம கிருஷ்ணர் வந்து யது டைனாஸ்டியோட ஒன் ஆஃப் த மெம்பர். அவர் வந்து யது குலத்துல இருக்கார். அவர் வந்து யது குலத்துல ஒரு ஆளு. And who is always a problem for the non-devotees. அப்படின்னா நான்-டிவோட்டியா இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே ப்ராப்ளம். அப்படின்னா கம்சன் இல்ல அரக்கர்கள் எல்லாம் வந்து அவளெல்லாம் நான்-டிவோட்டிஸ். அவளெல்லாம் என்ன வதம் செய்யறது, இந்த மாதிரி அவளெல்லாம் கொல்லுறது, இந்த மாதிரி. ஸோ ஃபார் இட்ஸ் ஹெடேக். அவளுக்கெல்லாம் ஒரு ஹெடேக் யாரு? நம்ம பகவான் தான். He is the supreme enjoyer of both the material and spiritual world. அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஸோ he is only enjoying. என்ஜாயிங்னா என்னது? நம்ம அதுல என்னெல்லாம் பண்றோமோ எல்லாம் அவருக்கு தான் போய் சேர்த்து. நம்ம என்னது யாகம் யஜ்யம் என்ன பண்ணணும்? அவர் சில பேர் தியானம் பண்றா. தியானம் யாரு நினைச்சுன்னு பண்றா? பரமாத்மா நினைச்சுன்னு பண்ணா அதுவும் யாருக்கு போய் சேரும்? கடவுளுக்கு தான் போய் சேரும். அந்த கடவுள் யாரு? கிருஷ்ணா. So he is the enjoyer of all the both material and spiritual world. எல்லாமே அவர் தான் என்ஜாய் பண்றார். Yet he enjoys his own abode. இப்படி எல்லாம் இருந்துட்டும் அவர் அவருடைய உலகத்துல எங்க கோலோக விருந்தாவனத்துல தான் அவர் he likes to stay there. இந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்கை அங்கதான் வந்து அவர் வந்து ஆனந்தமா இருக்கார். There is no one equal to him because his transcendental opulence is immeasurable. யாரும் அவருக்கு சமமாகவோ அவருக்கு மேலாவோ இருக்க முடியாது. அவருக்கு ஏன்னா அவருக்கு அவ்வளவு ஒரு ஆழ்நிலை இது opulence என்ன சொல்லுவா, பவர் அந்த மாதிரி இருக்கு அவர்கிட்ட. அது வந்து immeasurable. அந்த 6 இது நம்ம பகவத்கீதையில பார்த்தோமே, ரொம்ப இது பியூட்டி, அவருக்கு ரொம்ப நல்ல பியூட்டி, அப்புறம் ஸ்ட்ரென்த், அப்புறம் வெரி ரிச், நாலேஜபிள், அப்புறம் என்னது ஒன் மோர் புகழ், செல்வம், திறமை, வலிமை, பலசாலி, அப்புறம் லாஸ்ட் ரினன்சியேஷன், துறவு. இது எல்லாமே அவர்கிட்ட நிறைய இருக்கு. சோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால அதெல்லாம் இம்மெஷரபிள், கவுண்டே பண்ண முடியாது, அவ்வளவு இருக்கு. So there is no one equal to him. அதனால அவருக்கு ஈக்குவேட் யாருமே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு ஆளை அவளுக்கு நான் திரும்பி நமஸ்காரத்தை செலுத்துகிறேன். எஸ், அப்புறம் யார் படிக்கணும்? ஜெயலட்சுமி மாதாஜி தான் படிக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மியூட்லயே இருந்தோம். யத் கீர்த்தனம், யத் ஸ்மரணம், யத் ஈக்ஷணம், யத் வந்தனம், யத் ஸ்ரவணம், யத் அர்ச்சனம், லோகஸ்ய சத்யோ விதினோதி கல்மஷம், தஸ்மை சுபத்ர ஸ்ரவசே நமோ நமக. மாதாஜி மொழிபெயர்ப்பு தமிழ்ல படிக்கிட்டீங்களா? என்ன மாதாஜி? மொழிபெயர்ப்பு தமிழ்ல படிக்கிட்டீங்களா? இருக்குன்னா படிங்கோ. யாருக்காவது இருக்கு, புக் இருக்குன்னா படிங்கோ, நோ ப்ராப்ளம். தமிழ்ல புக் இருக்குன்னா படிங்க. சர்வ மங்களம் பொருந்திய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய பெருமைகள், நினைவுகள், அவரது தரிசனம், பிரார்த்தனைகள், அவரை பற்றி கேட்ட மற்றும் அவரது வழிபாடு ஆகியவை சாதகனின் பாவ விளைவுகளை எல்லாம் உடனே தூய்மை செய்துவிடக் கூடியவையாகும். அவருக்கு எனது வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் எப்படி ஆல் ஆஸ்பிஷியஸ், எல்லாம் வந்து நல்லது, நல்லது நடக்கக்கூடிய அந்த மாதிரி கடவுள். அபவுட் ஹூம் குளோரிபிகேஷன், ரிமெம்பர், அவரை பத்தி நினைத்தாலும் சரி, அவரை பத்தி புகழ்த்தினாலும் சரி, அவரோட கேட்டாலும் சரி, ப்ரேயர் பண்ணாலும் சரி, காதால கேட்கறது, வர்ஷிப் பண்றது எல்லாமே அந்த மாதிரி பண்ணினாலே எல்லாம் நம்மளோட பாவ வினைகள்லாம் கிளென்ஸ் தி எஃபர்ட்ஸ் ஆஃப் ஆல் சின்ஸ் ஆஃப் த பெர்ஃபார்மர். யாரு அந்த மாதிரி எல்லாம் பண்றாங்களோ அவங்களுடைய அட்வான்ஸ் அந்த இதெல்லாம் பாவ விளைவுகள்லாம் போய்விடும், அழிந்து விடும் அப்படின்னு. இப்போ அந்த மாதிரி ஒரு ஆளுக்கு நான் வந்து நமஸ்காரத்தை செலுத்துகிறேன். அப்புறம் வந்து ஜெயஸ்ரீ மாதாஜி. விசக்ஷணாயச்சரணோபசாதனாத் சங்கம் யுதஸ்யோபயதோ அந்தராத்மனஹ விந்தந்தி ஹி பிரம்மகதிம் ததக்லமாத் தஸ்மை சுபத்ர ஸ்ரவசே நமோ நமஹ. சர்வ மங்களம் பொருந்திய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் எனது மரியாதை கலந்த வணக்கங்களை மென்மேலும் நான் சமர்ப்பிக்கின்றேன். புத்தி கூர்மை உள்ளவர்கள் அவரது தாமரை பாதங்களில் சரணடைவதன் வாயிலாக நிகழ் மற்றும் எதிர்கால வாழ்வுகளின் எல்லா பற்றுகளிலிருந்து விடுபட்டு சிரமமின்றி ஆன்மீக வாழ்வை நோக்கி முன்னேறுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. அப்ப என்னது நமஸ்காரம் பண்றேன், எகெயின் அண்ட் எகெயின் திரும்பி திரும்பி நான் நமஸ்காரம் பண்றேன். அந்த மாதிரி ஒரு ஆல் ஆஸ்பிஷியஸ், நற்குணம் படைத்தவர். ஆஸ்பிஷியஸ் என்ன சொல்லுவாங்க, நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்குற அந்த மாதிரி கிருஷ்ணருக்கு இந்த ஹைலி இன்டெலெக்சுவல் புத்தி. அவர் என்ன சிம்பிளி பை சரண்டரிங் ஆன் டு ஹிஸ் லோட்டஸ் ஃபீட், சும்மா வெறும் சரண்டர், அவர் காலில் விழுந்து ஆத்ம இது என்னது சமர்ப்பணம் பண்ணாலே போதும். எல்லாமே நம்ம இது அட்டாச்மெண்ட்ஸ் டு பிரசன்ட் ஃபியூச்சர் எக்ஸிஸ்டன்ஸ் இருக்கிற இப்போ இருக்கிற லைஃப்ல இருக்கிற அட்டாச்மெண்ட், ஃபியூச்சர்ல இருக்கிற அட்டாச்மெண்ட் எல்லாமே அழிந்து போய்விடும். அண்ட் வித்தவுட் டிஃபிகல்ட்டி நம்ம வந்து எங்க போகலாம், ஸ்பிரிச்சுவல்
உலகத்துக்கு நம்ம வந்து ஈஸியா நம்ம ப்ரோக்ரஸ்னா ஈஸியா இங்க இந்த உலகத்துல இருந்து கடந்து அங்க போறதுக்கு ஈஸி ஆயிடும். எஸ், கயல்வழி மாதாஜி படிக்கிறா? எல்லாரும் படிச்சுட்டா இல்லையா? யா, கயல்வழி மாதாஜி படிங்க. तपस्विनो तान परा यशस्विनो मनस्विनो मन्त्रविदः सुमङ्गलाः क्षेमं न विन्दन्ति विना यत् अर्पणं तस्मै सुभद्र शरवेश नमो नमः. Say Namo Namaha. Yes. Abba, let me offer my respectful obeisances unto the all auspicious Lord Krishna again and again, because the great learned திரும்பி இந்த ரெண்டு லைன் சேமா வந்துருக்கே பார்த்தேன். அப்புறம் வந்து ஏன் திரும்பி அந்த அவருக்கு வந்து மிஸ் கிருஷ்ணருக்கு நான் நமஸ்காரம் செலுத்துகிறேன், திரும்பி திரும்பி பண்றேன். பிகாஸ் த கிரேட் லேர்னட் சேஜஸ், முனிவர்கள்லாம் நல்ல படிச்ச முனிவர்கள்லாம் என்னது, த கிரேட் பெர்ஃபார்மன்ஸ், அவங்க படித்த முனிவர்கள், கிரேட் பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் சேரிட்டி, யாரெல்லாம் வந்து தானம் யஜ்யம் தானம்லாம் பண்றாங்களோ அவங்க, த கிரேட் ஒர்க்கர்ஸ் ஆஃப் டிஸ்டிங்ஷன், அப்படி யாரை கொடுத்துருக்காங்க பேர்லாம் போடல. நல்லா வந்து நல்லாவே அவங்க என்னது வேலையெல்லாம் நல்லா செய்யறவங்க. அப்புறம் இந்த கிரேட் பிலாசபர்ஸ் அண்ட் மிஸ்டிக்ஸ். பிலாசபர்ஸ்னா யாரு, நல்ல அந்த ஞானத்தால அவங்க வந்து எல்லாம் வாதாடி அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களே அவங்க. மிஸ்டிக்ஸ், யோகால எல்லாம் நல்ல தேர்ச்சி பெற்று வந்து மிஸ்டிக் பவர்லாம் நல்லா கிரியேட் பண்ணிடுவான். அந்த மாதிரி அவங்க. த கிரேட் சாண்டர்ஸ் ஆஃப் வேதிக் ஹிம்ஸ், யார் நல்ல வேத மந்திரங்கள்லாம் சொல்றாங்களோ அவங்க. அண்ட் கிரேட் ஃபாலோவர்ஸ் ஆஃப் வேதிக் பிரின்சிபல்ஸ், அப்புறம் யாரெல்லாம் அந்த வேதிக் பிரின்சிபலை ஃபாலோ பண்றாங்களோ அவங்க அச்சீவ் பண்ண முடியாத, cannot achieve any fruitful result without dedication of such great qualities to the service of the Lord. அவங்க வந்து ஒண்ணுமே அவங்களுக்கு வந்து என்னது இந்த இவ்வளவுலாம் பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமா ஒண்ணும் வந்து கிடைக்காது. எப்போ கிடைக்காது, இந்த மாதிரி இவருக்கு வந்து நமஸ்காரம் பண்ணலைனாக்கா ஒண்ணும் கிடைக்காது. cannot achieve any fruitful result without dedication of such great qualities to the service of the Lord. பகவானுக்கு வந்து நான் இது வழிபாடுலாம் பண்ணலைன்னா, அவங்க இவ்வளவுலாம் படிச்சு இவ்வளவுலாம் நல்லா சாண்டிங் பண்ணி வேதிக்கெல்லாம் மந்திரங்கள்லாம் சொல்லி எல்லாம் பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு பலன் கிடைக்காது. பலன் நோக்கி பண்ண மாட்டாங்க, இருந்தாலும் ஏதோ பலன் கிடைக்கணும் இல்லையா, அது வந்து கிடைக்காம போயிடும். as good as they don't do any job, அந்த மாதிரி ஆயிடும். சோ அவங்க வந்து இந்த மாதிரி பகவானுக்கு சர்வீஸ் பண்ணணும். எஸ், அடுத்தது யார் மாதாஜி? நிவேதிதா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. கிராத புனாந்திர புலிந்த புல்கஷா ஆபீர சும்ப யவனாய கசாதயஹ ஏ அன்யே சே பாபயத் அபாஸ்ர யாஸ்ரயாஹ ஸ்ருத்யந்தி தஸ்மை பிரப விஷ்ணவே நமஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 2.4 ஹரே கிருஷ்ணா எல்லாம் மாதாஜி. அது ஆபீர சும்பா இல்ல, கம்பா. சும்பா இல்ல மாதாஜி, கம்பா. புக்ல கம்பா கொடுத்திருக்கு, இங்க ஷ போட்டிருக்கு மாதாஜி. இது நான் இதுல புக்ல பிரபுபாதோட புக்ல கம்பா போட்டிருக்கு. இல்ல மாதாஜி, தமிழ் நான் அதுவும் பார்த்தேன், அது சொல்ல மறந்து விட்டேனே. தமிழ் டிரான்ஸ்லேஷன் பண்ணும்போது வேர்ட் எல்லாம் தப்பா போட்டு அதையும் நான் பார்த்தேன். சும்பா வருமா மாதாஜி? சான்ஸ்கிரிட்ட வச்சுதான் எழுதினேன். அப்ப இங்க சும்பா இருக்கு இல்லையா, இதை வந்து நான் போட்டேன்னா இங்க வந்து எஸ்க்கு மேல அந்த இது இருப்பாரு, அப்ப சும்பதான். அபீரா சும்ப யவனா. நீங்க அந்த சான்ஸ்கிரிட் இருக்கும் இல்லையா, இல்லையா, சும் தான் போட்டுருப்பாங்க. ஆந்திரா, இது யாரோட பேரு பாக்குறேன், மெம்பர்ஸ் ஆஃப் கசாரேஸ், ஏதோ ஒரு பர்டிகுலர் இப்படி இந்த இது சொன்னேன் இல்லையா, யாரு யாதவ் குலம் அப்படி சொன்னேன். அது போல கசாரேஸ், கசா அந்த ஒரு என்னது வம்சத்துல வரவங்க யாரு, கிராட்டா, ஹூனா, ஆந்திரா, புலிந்தா, புல்கஷா, அபீரா, shumba, yavana, members of kasha races, and even others addicted to sinful acts can be purified. இந்த மாதிரி எல்லாம் நிறைய வந்து அரக்கர்கள் மாதிரி அரக்கல் போட்டுட்டுல ரொம்ப வந்து பாவ செயல்கள்லாம் பண்றாங்க. இவங்க கூட லிபரேட் ஆயிடுவாங்க, இவங்களுக்கு கூட நல்ல வாழ்க்கை கிடைத்து அவங்களுக்கு வந்து முக்தி கிடைத்து விடும். எப்போ can be purified by taking shelter of the devotees of the Lord, not only on the Lord ஓட devotees ஷெல்டர் எடுத்தனாலே, ஷெல்டர்னா என்னது, பணிந்து அவ சொல்றபடி கேட்டு நம்ம ஒரு லீடு பண்றாப்புல. இந்த டிவோட்டிஸ் ஆஃப் த லார்ட்னாக்கா அவங்க எல்லாம் குருஸ், இப்ப அவங்க சொல்றபடி கேட்டுன்றது இருந்தாலே வந்து அவங்களுக்கு லிபரேஷன் கிடைத்துவிடும். டியூ டு ஹிஸ் பீயிங் த சுப்ரீம் பவர், ஐ பெட், ஏன்னா பகவான் வந்து சுப்ரீம் பவர்ல இருக்கிறதுனால அவரோட டிவோட்டிஸ்க்கு அந்த பவர் வரும், அவங்க எல்லாம் இவங்களை வந்து மோட்சம் கொடுத்துடுவான். ஐ பெக் டு ஆஃபர் மை ரெஸ்பெக்ட்ஃபுல் obeisances unto him. அந்த மாதிரி அந்த லாஸ்ட் லைன்ல கூட சுத்தியந்தி வருமா, சுத்தியந்தா வருமா மாதாஜி? எங்க அந்த லாஸ்ட் லைன்ல ஃபர்ஸ்ட் வேர்ட் சூத்யந்தி
Shutyanti. Shuthyanta போட்டிருக்கு அதான். யந்தி ஸ்ருத்யந்தி தஸ்மை. இது நான் பண்ணினேன், சான்ஸ்கிரிட் தான் பண்ணேன். தமிழ்ல பார்த்தேன் ரொம்ப மிஸ்டேக்ஸ் இருந்தது, காப்பி டவுன் பண்ணல. ஓகே, obeisances unto him. அந்த மாதிரி பெரிய அந்த மாதிரி நல்ல கடவுளுக்கு நான் வந்து நமஸ்காரத்தை செலுத்துகிறேன். அடுத்தது நிவேதிதா மாதாஜிக்கு அப்புறம் ருக்மிணி மாதாஜி. எஸ், படிங்க மாதாஜி. மாதாஜி சயேஷ. நானா மாதாஜி? நீங்கதான் மாதாஜி. சாயேஷ ஆத்மாத்வ மவாதவம் அதிஸ்வரஸ் தரபீமயோ தர்மமயஸ் தபோமய கத வியாஸ்லீகர அஷ சங்கார தீபர் வித்ரக்ய லிங்கோ பகவான் பிரசீதாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரசீதத்தாம். இப்போ 2-3 ஸ்லோகத்துல பிரசீதத்தாம் வரும், அதெல்லாம் காப்பி பேஸ்ட் பண்ணேன், அதனால நினைவு இருக்கு. இதெல்லாம் படிக்கிற நேரமே இல்லை, நான் இப்பதான் படிக்கிறேன் ஃபர்ஸ்ட் டைம். He is the super soul and the supreme lord of all self-realized soul. எல்லாம் முக்தி பெற்ற, முக்தி இல்லை என்னது, ரியலைஸ்டு சோல் அப்படின்னா என்னது, செல்ஃப் ரியலைஸ் சோல்னு முக்தின்னு சொல்லலாம். ஆனா தான் யார், நம்ம வந்து சோல் தான், நம்ம வந்து உடல் கிடையாது, நம்ம உடல் நான்கிறது உடல் அல்ல, நான்கிறது இந்த இது ஆத்மா தான். அந்த மாதிரி யார் தெரிஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் அவர் வந்து சுப்ரீம் லார்ட். எல்லாருக்குமே சுப்ரீம் லார்ட் தான், ஆனா அவளுக்கு நல்லாவே புரிஞ்சுட்டு இருக்காங்க அவங்களோட லார்ட் தான். அண்ட் ஹீ இஸ் அ சூப்பர் சோல், பரமாத்மாவும் இருக்கார். He is the personification of the Vedas, religious scriptures and austerities. அவர் தான் வந்து வேதத்தின் இது என்னது, வேதமொழி, வேதத்துல என்ன இதை பத்தி கொடுத்திருக்கு, பகவானை பத்தி தான் கொடுத்திருக்கு. அண்ட் பர்சானிபிகேஷன் ஆஃப் வேதா, வேதாவை வந்து ஒரு பர்சரா போட்டுன்னா கிருஷ்ணா மாதிரி ஆயிடும், அந்த மாதிரி. So he is a personification of Vedas, religious scriptures. என்னெல்லாம் religious scripture இருக்கோ அது எல்லாமே பகவானை பத்தி தான் எழுதிருக்கு. அண்ட் ஆஸ்டரிட்டிஸ், தவங்கள் எல்லாமே. தப்பஸ் எல்லாம் பண்றோம்னா யாரை நினைத்து பண்ணணும், பகவானை நினைத்து. So he is worshipped by Lord Brahma also. Brahma, Shiva எல்லாருமே அவங்களை வழிபடுறாங்க. And all those who are transcendental to all pretension. அப்புறம் யாரெல்லாம் இன்னும் ஆழ்நிலை இதுல இருக்காங்களோ அவங்க எல்லாரும் கூட இவரை வந்து கிருஷ்ணரை வழிபடுறாங்க. Being so revered with awe and veneration. இவ்வளவு ஒரு மதிப்பும் மரியாதையும் எல்லாம் இருக்கு. எல்லாரும் அவ்வளவு மரியாதையா அவங்களுக்கு வந்து வணக்கம் மாத்திரம் இல்ல, நல்லா பூஜை பண்ணி எல்லாம் பண்றாங்க. May that supreme absolute be pleased with me. அந்த மாதிரி இவருக்கு நான் வந்து நமஸ்காரம் செலுத்துறேன். அவர் வந்து என்னை நினைத்து என்னது நல்ல ஒரு நான் இவ்வளவு எல்லாம் பண்றதுக்கு என்ன வந்து சந்தோஷமா ஏத்துக்கட்டும். Let him be pleased அப்படின்னா அவர் வந்து என்னை குறித்து வந்து நல்லா ஹாப்பியா இருக்கட்டும். He should be happy with whatever I'm doing. அப்புறம் ஒரு ரவுண்ட் ஆயிடுது இல்லையா, இப்ப எகன் பிரபுஜி தான் ஆரம்பிக்கணும், வேற யாரும் வரல இல்லையா? எஸ், எல்லாரும் ஆயிடுச்சு. அருட்செல்வம் பிரபுஜி ஆரம்பிச்சு. ஸ்ரீயக பதிர் யங்க பதிஹ படிங்க பிரபுஜி. ஸ்ரீயக பதிர், ஸ்ரீயக யஜ்ஞபதி, பிரஜாபதிர், அப்படி படிங்க. இல்ல பதின்னு வரும். ஸ்ரீயக பதிர், ஸ்ரீயக பதிர் யங்க பதி. பிரபுஜி நான் என்ன சொன்னேன், இப்படி படிங்கன்னு. ஸ்ரீயக பதிர் யஜ்ஞபதி பிரஜாபதி, அப்படி படிங்க. ஸ்ரீயக பதிர் யங்க பதிக பிரஜாபதிர்ஹ பதிர் யாம் பதிர் லோகபதிர் தாராபதிக பதிர் கதிஷ் சாதக விருஷணி சாத்வதாம் பிரஜீதாதாம் மே பகவான் சதாம் பதிஹ. எப்போ அந்த தீன வந்துனாக்கா பதிஹின்னு சொல்லுங்க. பதிஹி, பதிஹி எல்லாமே இங்க பதிஹின்னு வரும். இங்க யா சத்தம் எப்படி இருக்கு பாக்கணும். யா ஆனு சத்தம் தான் யா. யஹா எண்டாச்சுன்னா இஹி அப்படி சொல்றோம். பதிஹி, பதிஹி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அந்த இது என்னது நம்ம புரோகிதர்லாம் வந்து சொல்லுவாளே அந்த மாதிரி அழகா சொல்றாரு. ஜபம் எல்லாம் சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி சொல்றாரு. நல்லா இருக்கு கேட்கறதுக்கு. May Lord Shri Krishna, who is the worshipable Lord of all devotees, எல்லா devotees அவரை வழிபடுறாங்க. எஸ், who is the worshipable Lord of all devotees, எல்லா devotees-உம் அவரை வந்து வழிபடுறாங்க. The protector, அவர் என்ன பண்றார், எல்லாரையும் காப்பாத்துறார். He is a creator, protector and destroyer also. இல்லையா, அவர் தான் எல்லாரையும் வந்து protector என்ன சொல்லுவா, எல்லாரையும் காப்பாத்துறார். And glory of all the kings like Andaka and Vrishni of the Yadu dynasty. இந்த ராஜாமார்கள் யாரு, அந்தகா and Vrishni. அந்த மாதிரி யது டைனாஸ்டியோட ராஜாக்களோட gloryனா என்னது, அவ்வளவு புகழ் பெற்றவர். And the husband of the goddess of fortune, யாரு, லக்ஷ்மி தேவியோட ஹஸ்பண்ட்.
goddess of fortuneக்கா ஒரு இது என்னது செழுமை, நல்ல செழுமையோட அந்த மாதிரி தேவி, அந்த ஒரு தேவி யார் வந்து எல்லாருக்கும் ரொம்ப செழுமை உள்ளவள், அவர் வேண்டினா எல்லாம் கிடைக்கும் நமக்கு அந்த மாதிரி. சோ அந்த லட்சுமி தேவியோட ஹஸ்பண்ட், த டைரக்டர் ஆஃப் ஆல் சாக்ரிஃபைசஸ், எல்லா சாக்ரிஃபைஸ் யாரு யஜ்யம் யாகம் பண்றாங்களோ அதோட என்னது போக்தா, அனுபவிப்பாளர் யாரு, இவர் தான், கிருஷ்ணர் தான். அண்ட் therefore the leader of all living entities. அதனால எல்லாத்துலயும் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து லீடர், யாரோட எல்லா உயிர் வாழிகளோடும் லீடர், த கண்ட்ரோலர் ஆஃப் ஆல் இன்டெலிஜென்ஸ், எல்லாரோட புத்திகள் இது இருக்காங்க எல்லா என்ன உயிர் வாழிகளோட புத்தி எல்லாம் இருக்கு, அது எல்லாமே அவர் தான் கண்ட்ரோல் பண்றாரு. அப்புறம் த ப்ரொப்ரைட்டர் ஆஃப் ஆல் பிளானட்ஸ், நட்சத்திர மண்டலங்கள் எல்லாம் என்னெல்லாம் இருக்கு, பிளானட் எல்லாம் இருக்கு, அதெல்லாமும் அவர் தான் உரிமையாளர். Spiritual and material and the supreme incarnation of the earth, on the earth. இந்த மெட்டீரியல் வேர்ல்டா இருக்கட்டும், தட் இஸ் இப்போ பௌதிக உலகமா இருக்கட்டும் இல்ல ஆன்மீக உலகமா இருக்கட்டும், அவர் தான் வந்து சுப்ரீம் கண்ட்ரோலர், ப்ரொப்ரைட்டர், எல்லாம் கண்ட்ரோல் பண்றவர், அவர் தான் வந்து உரிமையாளர் எல்லாம். அண்ட் தி சுப்ரீம் இன்கார்னேஷன் ஆஃப் தி எர்த், எர்த்லயும் வந்து அவதாரம் எடுத்துன்னு வர அந்த மாதிரி சுப்ரீம், the supreme all in all, எல்லாத்துலயும் அவர் தான் சுப்ரீம். be merciful upon me, எனக்கு வந்து தயை கூறும், என்ன நினைத்து ஒரு தயவு காட்டுங்க, என் மேல ஒரு கிரேஸ் பண்ணுங்க, எனக்கு தயவு காட்டுங்க. ஹரே கிருஷ்ணா. கரெக்டா வேர்டு வரமாட்டேங்கிறது, எனக்கே அது சிரிப்பா வரும். பவிதா மாதாஜி படிங்க. Hare Krishna Mataji. Yat akri abhityana samadhi tyaudaya yatu pasyanti hi tattvam atmanaha vadanti chaitat kavayo yada rucham same mukunto bhagavan prasidadam. Hare Krishna Mataji. கோல்டா இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஆமா Mataji. Okay, it is the personality of Godhead Shri Krishna who gives liberation. அவர் தான் வந்து முக்தி அளிக்கிறார் எல்லாருக்கும். By thinking of his lotus feet at every second, following in the footsteps of authorities, the devotee in trance. By thinking of lotus feet, ஒரு செகண்ட்லயும் அவரோட பாத கமலம் அதை வந்து நினைவு கூர்ந்து அவருடைய ஃபுட் ஸ்டெப்ஸ் வந்து ஃபாலோ பண்றாங்க. ஃபாலோயிங் இன் தி ஃபுட் ஸ்டெப்ஸ் ஆஃப் அத்தாரிட்டிஸ். அவங்களோட அத்தாரிட்டினா யாரு, அவரோட அடிச்சுவடு. பட் அத்தாரிட்டிஸ் போட்டிருக்கேன், அத்தாரிட்டிஸ்னா அவரோட குருமார்கள் போட்டிருக்கா, அவரோட டிசைபிள் போட்டிருக்கா. அடிச்சுவட்டை பின்பற்றி ஒவ்வொரு வினாடியும் அவரது தாமரை பாதங்களை நினைவில் கொள்வதன் மூலமாக சமாதியில் ஆழ்ந்துள்ள பக்தர்களால் காணப்படுகிறது. இல்ல அத்தாரிட்டிஸ்னா என்ன போட்டிருக்கு வேர்டு கேட்கிறேன். அத்தாரிட்டிஸ் அவருடைய ஃபுட் ஸ்டெப் போடல, அவருடைய வழிகாட்டு அதிகாரப்பூர்வமான. ஓ அப்படி போட்டிருக்கா, அதிகாரப்பூர்வமாக யார்? ஓகே, நான் நினைக்கிறேன் குரு, அவர் என்ன அவரோட டிசைபிள் தானே அவெல்லாம். சோ அந்த குருமார்களோட அடிச்சு விட நம்ம வந்து ஃபாலோ பண்ணி, அப்படின்னா என்ன அர்த்தம், இப்போ இஸ்கான் மாதிரி நிறுவனத்துல வந்தாச்சுன்னா அவங்க என்னெல்லாம் சொல்றாங்களோ அதை ஃபாலோ பண்ணணும். ஜபம் பண்ண 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் சொல்றாங்கன்னா அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அவெல்லாம் வந்து டைரக்ட் கான்டாக்ட்ல இருக்காங்க கிருஷ்ணரோட. சோ அவங்க நம்ம டைரக்டா கிருஷ்ணரோட வந்து இப்போ பேச்சு அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியாது. பட் குருமார்கள்ட்ட நம்ம வந்து we will get the instruction. அப்புறம் இந்த டிவோட்டி இன் டிரான்ஸ், அவனோட நல்ல இதுல இருப்பான். டிவோட்டி எப்படி இருக்கும், அவனோட நிலையில இருப்போம், நல்ல பக்தி பண்ணிட்டு கேன் see the absolute truth. அந்த மாதிரி இருக்கணும். எப்படி பகவானை பார்க்கக்கூடிய அவனுக்கு வந்து முடியும். நல்ல டிரான்ஸ்ல இருக்கிறோம்னா என்னது, பக்தியில நல்லா ஆழ்ந்திருக்கிற பக்தியில ஒரு டிவோட்டி கேன் see the Lord. The learned mental speculators, however, think of him according to his whim, according to their whims. ஆனா mental speculators வந்து யாரு, அத்வைத்திக் பிரின்சிபல் மாயாவாதிஸ்னா என்னது, பிரம்மன்ல ஐக்கியமான போல அவங்க அந்த மாதிரி தான் பேசுவாங்க. அவங்க வந்து கடவுள் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு சேவை பண்ணணும் அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க. நானும் கடவுளும் ஒன்றுதான். ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ் வந்தப்ப நானும் பகவானும் கடவுளும் இணைந்து விடுவோம், இணைந்துனா இந்த மர்ஜே ஆயிடுவோம் அந்த மாதிரி. சோ அந்த மாதிரி அவங்க வந்து அவளோட வந்து வே ஆஃப் திங்கிங் இருக்கும் டிஃப்ரெண்டா. So they think in a different இது according to their whimsனாக்கா அவங்களுக்கு எப்படி இஷ்டம் இருக்கோ அந்த மாதிரி அவங்க வந்து திங்க் பண்ணி மென்டல் ஸ்பெகுலேட் பண்ணி அவங்க பண்ணுவாங்க. May the Lord be pleased with me. அந்த மாதிரி ஒரு பகவானை யாரு, இந்த மாதிரி முன்னாடி சொன்ன அந்த மாதிரி ஒரு பகவானுக்கு let that பகவான் பி, நான் என்ன வந்து நல்லா கிரேஸ் பண்ணட்டும், என்ன வந்து அருள் பாலிக்கட்டும். தமிழ் பயங்கர கடினம். எஸ் பபிதா மாதாஜி படிச்சாச்சு. தீபா சொல்லுங்க படிங்க. Hare Krishna. Pirasodida yona yena pura saraswati vidan vada dashya sadim shamrudi kridi shrudi
ஸ்ருதி சர்வ லகனா பிரா லக்ஷணா பிரா தூர பூத் கிலாஷ யதக சமேன ருஷினாம் ருஷப பிரசிதாம். ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து நல்லா வாழ்த்துங்க, என்ன வந்து எனக்கு நல்லா அனுகிரகம் பண்ணுங்க, அந்த மாதிரி கேக்குறாரு. பிரசீதனா எனக்கு வந்து அருள் பாலிங்க அப்படின்னு சொல்றேன். எல்லாத்தையும் பிரசீதத்தான் வந்துட்டே இருக்கு. May the Lord who is in the beginning of creation amplify the potent knowledge of Brahma from within his heart. அப்படின்னா கிரியேட் எல்லாம் உலகத்தை சிருஷ்டி பண்ணும்போது என்ன பண்றாரு, அவரோட நாபிக்கல் கமலத்துல இருந்தா பிரம்மா வர்றாரு. அவருக்கு வந்து நாலேஜ் கொடுத்ததே இவர் தான், அவரை கிரியேட் பண்ணது இவர் தான், நாலேஜ் கொடுத்தது இவர் தான். அவரோட from within his heart and inspired him with full knowledge of creation. எல்லாம் அவருக்கு புத்தி எல்லாம் கொடுத்தாச்சு. அவருக்கு புத்தி கொடுத்தது, ஏன்னா அவர்கிட்ட தான் கிரியேட் ஆயிருக்கு பிரம்மா, கிரியேட் ஆயிருக்காரு பிரம்மா. அப்ப அவருக்கு வந்து சிருஷ்டி பண்றதுக்குள்ள புத்தி இவர் தான் கொடுத்து, and of his own self and who appeared to be generated from the mouth of Brahma. Total confusion. யாரு பிரம்மாவோட மொபைல்னு வந்தாங்க? Okay, may the Lord who in the beginning of the creation amplified the potent knowledge of Brahma from within his heart and inspired him with full knowledge of creation and of his own self. தன்னை பத்தியும் வந்து அவர் வந்து எல்லாம் சொல்லி அவருக்கு இது என்னது நாலேஜ் கொடுத்தார். And who appeared to be generated from the mouth of Brahma. அது என்ன இதுக்கு மாதாஜி? Who appeared to be generated from the mouth of Brahma. பிரம்மாவின் வாயிலிருந்து படைக்கப்பட்டதை போல் காணப்பட்டவருமான பகவான் என்னிடம் கருணை கொள்வாராக. Appear to be born out of Brahma's mouth. சிருஷ்டி எல்லாமே பிரம்மா மூலம், பிரம்மாவோட வாயிலிருந்து பிறந்தா போல இல்லையா? அப்படித்தானே சிருஷ்டி வந்தா போல பாவிக்கிறது. அந்த மாதிரி அந்த மாதிரி பகவானே எனக்கு வந்து அருள் பாலிங்க அப்படின்னு. அப்புறம் யார் படிச்சாங்க இப்போ? அந்த மாதாஜி படிச்சாங்க. எங்க போயிடுச்சு? அடுத்த யாரு? நீங்களே தான் போலாம். மாதாஜி யாரு? ஜெயஸ்ரீ. ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க படிங்க. போதைர் மகத்விர்யஹிமா புரோ விபுர் நிர்மாய சேதே யத் அமோஷு பூருஷஹ புங்கே குணான் ஷோடசாத்மகஹ சோ அலங்கிருதீஷ பகவான் வசாம்சி மே. பரமபுருஷ பகவான் பிரபஞ்சத்தினுள் சயனிப்பதின் வாயிலாக மூலப்பொருட்களை கொண்டு படைக்கப்பட்டுள்ள ஜட உடல்களை இயக்குகிறார். 16 பிரிவுகளை கொண்ட ஜட குணங்கள் அவரது படைக்கும் கருவிகளாக உள்ளன. மேலும் தமது புருஷ அவதாரத்தில் தோன்றும் பகவான் ஜட குணங்களின் 16 பிரிவுகளிடம் ஜீவராசி கட்டுப்பட்டு கிடக்குமாறு செய்கிறார். அந்த முழுமுதற் கடவுள் கருணை கூர்ந்து எனது கூற்றுக்களை கௌரவிப்பீராக. படிக்கிறேன். இதுல என்ன இருக்க படிக்கிறேன், நான் பர்பெக்ட்ல இருந்து எழுதியிருக்கேன், காப்பி பண்ணிருக்கேன். May the Supreme Personality of Godhead, who enlivens the materially created bodies of the elements by lying down within the universe, அதான் அந்த பார்க்கடல இந்த causal oceanல படுத்திருக்கார், and who in his Purusha incarnation causes the living being to be subjected to the 16 division of material modes. என்ன மாதாஜி? 16 divisions of material modes which are his generator. Be pleased to decorate me. ரொம்பவே ஹையா பிலாசபியா இருக்கு. 16 பிரிவுகளை கொண்ட ஜட குணங்கள். அதான் இது அப்படிதான் போட்டிருக்கு. என்னதுன்னெல்லாம் போடலையே. என்னது போடல மாதாஜி? தெரியல எனக்கு இது அவ்வளவா டீட்டெயில் தெரியாது. திரும்பி ஒரு வாட்டி படிச்சா கொஞ்சம் வருமா பாக்குறேன். May the Supreme Personality of Godhead, who enlivens the materially created bodies of the elements by lying down. Okay, lying down the causal ocean படுத்திருக்காரு within the universe, and who is his Purusha incarnation. இந்த க்ஷீரோதகசாயி கர்ப்போதசாயி அதுதான் causes the living being be subjected to 16 division. என்ன 16 division of material modes. material mode 3 தான் தெரியும். 16 divisions என்ன தெரியாது. which are his generator. அவர் தான் கிரியேட் பண்றார். be pleased to decorate my statement. என்ன வந்து நான் இவ்வளவுலாம் நான் உங்களை பத்தி சொல்றேன், என்ன வந்து வாழ்த்துங்க, என்ன வந்து எனக்கு வந்து அருள் பாலிங்க அப்படின்னு. ஓகே, அப்ப ஸ்கந்தம் 3 தற்போதைய நிலை அப்படிதான் போட்டிருக்க மாதாஜி. நான் இது கூகுள்ல இருந்து போட்டேன். தற்போதைய நிலையா ஸ்கந்தம் 3க்கு என்ன டைட்டில்? ஒரு நிமிஷம், இல்ல சர்வ காரணங்களுக்கு மூல காரணம். ஓ, அது இதுல போட்டோன்னே இது இப்படிதான் வந்து. ஓ, ஸ்கந்தம் 3. சாரி நான் 5 படிச்சுட்டேன். செகண்ட்ல 3 மாதாஜி? இல்ல ஸ்கந்தமே 3. ஓ, ஸ்கந்தமே 3. ஓகே, நான் செகண்ட் வச்சிருக்கேன். ஓகே, தேர்ட் நான் கொண்டு வரல மாதாஜி.
ஓ சரி சரி. ஏன்னா கூகுள் டிரான்ஸ்லேஷன் பண்ணி அது ஆக்சுவல் என்ன வேர்டு இது இருக்கு தெரியாது இல்லையா? ஒரு நிமிஷம் நான் கொண்டு வந்துடுறேன் மாதாஜி. வேண்டாம் அவசியம் இல்ல மாதாஜி, சும்மா நான் கரெக்ஷன் பண்ணலாம். ஓகே, அதுல வந்து 24வது அத்தியாயம் படிக்க போறோம். கர்தம முனியின் துறவு. இப்போ ஸ்டோரி வந்துரும். இப்ப அவருக்கு எல்லாம் நமஸ்காரம் பண்ணி எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ ஒரு ஸ்டோரி வரும், கர்தம முனியோட ஸ்டோரி. ஜெயஸ்ரீ மாதாஜிக்கு அப்புறம் கயல்வழி மாதாஜி படிங்க. बहि जन्म विभक् பஹு மாதாஜி, பஹி இல்ல பஹு. बहु जन्म विभक्त्वेन समय योग समाधिना द्रष्टुं यदन्ते यदयः शून्याग प्रेषि यत् पदम्. இல்ல இந்த மாதிரி இருக்கிறதுலாம் ஷூ தான். ஓகே, ஈனா இப்படி வருமே, தீனா இப்படி வரும், எல்லாம் கீழே கீழே வரும். ஷூனா இப்படி ஷூன்னு போட்டுன்னா இப்படி வரும், இன்னும் ஒரு சுழி வரும். தமிழ் நேக்கே தமிழ் தெரியாது, நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். शून्याकारेषु यत् padam. Okay, after many births, mature yogis by complete trance in yoga, ரொம்ப நல்ல நிலை பெற்று அந்த மாதிரி யோகத்துல அவ்வளவு பெர்ஃபெக்ட்டா இருக்கிறவங்க என்னது அப்படி டிரான்ஸ் தான் எனக்கு டோட்டல் அந்த என்க்ராஸ்டு பகவான் பேர்ல தியானத்துல அந்த மாதிரி இருக்கிறவங்க எண்டவர் இன் செக்லூடட் பிளேசஸ், தனியா ஒரு இடத்துல போயிட்டு அவங்க வந்து இதை யோகாலாம் பண்றாங்க. டு see the lotus feet of the supreme personality of God. அவங்க யோகா சக்தியால என்ன பண்றாங்க, பகவானுடைய பாத கமலத்தை வந்து பாக்குறதுக்கு முயற்சி இல்லை, இதை பாக்குறாங்க. அவங்க பஸ் முயற்சி கூட இல்லை, they see the lotus feet of the supreme personality. எப்படி நல்ல யோகா பிராக்டிஸ் பண்ணி அந்த மாதிரி மெச்சூர்ட் யோகிஸ் கேன் see that. அடுத்தது என்ன, யாரு? நிவேதிதா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. சயேவ பகவான் அத்யா சௌலனம் ந கனய்ய ஏலனம் ந கனய்ய நஹ க்ருஹேஷு ஜாதோ கிராம்யானாம் யஹ ஸ்வானாம் பக்ஷ போக்ஷணஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னும் உடம்பு முடியலையா மாதாஜி? ஒரு மாதிரி இருக்கும் வாய்ஸ். இல்ல மாதாஜி. Okay, take care anyways. Okay மாதாஜி. குழந்தை இருக்கா இல்லையா? Okay. Not considering the negligence of ordinary householder like us, that very same supreme personality of Godhead appears in our homes just to support his devotees. Oh, not considering the negligence of ordinary householder. இப்ப நம்மள மாதிரி உள்ளவெல்லாம் ordinary householder நிறைய தப்பெல்லாம் இழைக்கிறோம், இருந்தாலும் not considering the negligence, நம்ம ரொம்ப தப்பு இழைத்தாலும் that very same supreme personality of Godhead இவருக்கெல்லாம் வந்து காட்சிகள் தரார். யாருக்கு? யோகிகளுக்கெல்லாம் காட்சி தராரு. அவர் வந்து appears in our homes just to support his devotee. நம்ம வீட்லயும் வந்து வரார், நம்ம வீட்லயும் இருக்காருன்னே போட்டிருக்கு. appears, he comes into our house also to support. ஏன்னா நம்ம எல்லாம் டிவோட்டிஸா இருக்காங்க, நமக்கு சப்போர்ட் பண்றதுக்கு அவர் நம்ம வீட்லயும் வரார். இதெல்லாம் பாகவதத்துல கொடுத்துருக்கேன்னா ரொம்ப அதிசயமா இருக்கு. நான் இப்ப உங்க கூட படிச்சு நான் இதெல்லாம் பண்ணிருக்கேன். இந்த இது பண்ணும்போது எனக்கு தெரியாது என்ன நான் பண்றேன் அப்படின்னு. ஒன்லி ஸ்பெல்லிங் இதெல்லாம் தான் பார்ப்பேன். இப்பதான் படிக்கிறேன் ஆக்சுவலி என்ன போட்டிருக்கேன். அப்பா ஓகே, இதெல்லாம் இந்த மாதிரி பண்ணவே இல்லை, ஒண்ணும் இல்ல, இங்கிலீஷ்ல தான் இருக்கு. கிருஷ்ணா குருவாயிருப்பா. யார் படிச்சாங்க இப்போ? கயல்வழி மாதாஜி படிச்சாங்க. இல்ல நிவேதிதா மாதாஜி படிச்சா. படிங்க, ருக்மணி மாதாஜி படிங்க. ஸ்வீயம் வாக்கியம் விருத்தம் கர்த்தும். நான் சொல்றேன், ரிப்பீட் பண்றடா. அவத்னோ சி மீ கிரேஹி மே கிரஹே கீர்யூர் பகவான் சிகிர்ஷுர் பகவான் ஞானம் ஜனனி ஞானனி ஞானம் ஞானம் பக்தானாம் மானவர்தனம் பக்தானாம் மானவர்தனஹ வார்த்தனாக. நான் சொல்றது கேட்கறது இல்லையா மாதாஜி உங்களுக்கு? கேக்குது மாதாஜி. நான் சொல்லிட்டு உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணிட்டே இருக்கேன். மானவர்தனஹ சொன்னேன். மானவர்த்தக ஈஸியா போயிடுங்க. நான் சொல்லி நீங்க சொல்லும் போது என்ன உங்களுக்கு ஈஸியா போயிடும், அதனால நான் வந்து ஹெல்ப் பண்ணேன். அப்ப என்ன கர்தமமுனி சொல்றார், இப்போ ஒரு ஸ்டோரி வந்தது. You, my dear Lord, who are always increasing the honor of your devotees, have descended in my home. கர்தமமுனியோட வீட்டுக்கு வந்திருக்கா இல்லையா, அப்ப அவர் நல்ல பெருமையா சொல்றார், நீ எப்பவுமே வந்து டிவோட்டிஸ்க்கு நல்ல ஒரு இது என்னது கிரேஸ் பண்ற இல்லையா, அப்படி ஹானர் பண்றதுக்கு வேண்டி நீ வந்து எல்லாரும் வீட்டுக்கும் போற, அதே போல எங்க வீட்டுக்கு நீ வந்திருக்க, just to fulfill your word and disseminate the process of real knowledge. உங்களோட வந்து அவரோட என்ன அவரோட சொன்ன வார்த்தையை ப்ரூவ் பண்றதுக்கு வேண்டி. ஏன்னா அவர் சொல்றாரு எல்லார் வீட்டுக்கும் நான் வருவேன் சொன்னதுனால
அதை ஃபுல்ஃபில் பண்றதுக்குன்னே எல்லாரும் வீட்லயும் இருக்காரவர், யாரோட டிவோட்டிஸோட வீட்டுல வர. அண்ட் ஆல்சோ டு டிசெமினேட் த ப்ராசஸ் ஆஃப் ரியல் நாலேஜ். நம்ம ரியல் நாலேஜ் பகவானை பத்தி உள்ள ரியல் நாலேஜை கொடுக்கறதுக்கும் அவர் வந்து எல்லாரோட வீட்டுல அந்த டிவோட்டிஸ் வீட்லயும் வராரு அப்படின்னு சொல்லி கர்தமம் நீ சொல்ற. நீங்க வந்து எங்க வீட்டுக்கு வந்தது யூஆர் ஃபுல்ஃபில்லிங் யுவர் வேர்ட் ஆல்சோ, ஃபுல்ஃபில்லிங் யுவர் ப்ராமிஸ். ஆக்சுவலி நான் வருவேன்னு சொன்னது நீங்க வந்து ஃபுல்ஃபில் பண்றேன், நாலேஜும் கொடுக்குறீங்க. எஸ், அடுத்தது யார் படிக்கிறீங்க? ருக்மணி மாதாஜிக்கு அப்புறம் அருள் செல்வ பிரபுஜி தான். ஈஸியா இருக்குமா உங்களுக்கு படிக்கிறதுக்கு? தானி ஏவதே படிக்கிறேன் மாதாஜி. தானி ஏவதி அபிரூபாணி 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 ரூபாணி பகவாம்ஸ்தாவ யானி யானி கா ரோகனட்டே ரோகனட்டே ஞானம் சவஞானம் ஸ்வஜனானம் அரூபினஹ. Hare Krishna. Swajananam arupinaha. Okay, my dear Lord, although you have no material form, you have your own innumerable forms. ஒரு மெட்டீரியல் ஃபார்ம் கிடையாது, நமக்கெல்லாம் ஒரு மெட்டீரியல் பாடி இருக்கிற போல அவருக்கு ஒரு மெட்டீரியல் பாடி கிடையாது. இருந்தாலும் அவருக்கு வந்து இன்யூமரபிள் நிறைய ஒரு ஃபார்ம்ஸ் எடுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு உருவம் இல்லை, நம்மள மாதிரி உருவம் இல்லை, ஆனா நிறைய உருவமும் எடுக்க முடியும். They truly are your transcendental forms. ஆனா இப்ப சத்தியமா அது பார்த்துன்னா என்னது, அவரோட எல்லாம் வந்து ஆழ்நிலை உருவங்கள் தான் இருக்குமே தவிர ஒரிஜினல் ரூபம்னு கிடையாது. விச் ஆர் பிளீசிங் டு யுவர் டிவோட்டிஸ். அந்த மாதிரி டிவோட்டிஸ்க்கு என்ன மாதிரி இது உருவம் பிடிக்குமோ அந்த மாதிரி எல்லாம் உருவம் எடுத்துட்டு அவரை வந்து டிவோட்டிஸ வந்து திருப்திப்படுத்துறதுக்கு வர. அடுத்தது படிங்க. அடுத்தது நெக்ஸ்ட் பபிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிஸியா இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. துவம் சுரிபிஸ் தத்வ துவம் சுரிபிஸ் தத்வ புபுத்சயாத சதாபி வதர்ஹன பாதபிதம் ஐஸ்வர்ய வைராக்ய யசோ வபோதா வீரிய சீரிய பூர்த்தம் அகம் பிரபத்யே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்போஸ்ட்ரோஃபி போட்டா ஆ போட்டுறோம்னா ஏ போட்டோம். அவபோத வீரிய ஸ்ரீய பூர்த்தம் அகம் பிரபத்யே. My dear Lord, your lotus feet are the reservoir that always deserves to receive worshipful homage from all great sages eager to understand the absolute truth. அப்புறம் என்னது, உங்க பாத கமலங்கள்ல வந்து என்னெல்லாம் இருக்கா? ரிசர்வேர் ஆஃப் தட். ஒரு நல்ல ஒரு ரிசர்வேர்னா என்ன அர்த்தம்? இது தண்ணி எல்லாம் தேக்கம் பண்ணி வைக்கிறதுக்கு பேரு ரிசர்வாயர் சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி ஃபுல் நாலேஜ் ஒரு பாத கமலத்தை எவ்வளவு நாலேஜ் இருக்கு. அது வர்ஷிப் பண்ணும்போது என்ன ஆகுது? deserve to receive worshipful homage from all the great sages eager to understand the absolute truth. உங்களை பத்தி நல்லா புரிஞ்சுக்கணும்னாக்கா சேஜஸ் எல்லாம் உங்க பாத கமலத்தை வந்து இது பண்ணி தியானம் பண்ணா போதும், எல்லாம் உங்களுக்கு வந்து நாலேஜ் எல்லாம் வந்துவிடும். யூ ஆர் ஃபுல் இன் ஆப்புலன்ஸ். எல்லா இது என்னது அதான் பார்த்தோம், யார் ஆப்புலன்ஸ் அவர் அந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்கு உங்ககிட்ட. செல்வம் என்ன, செழிப்பு என்ன, பலம் என்ன, அப்படி அதான் எல்லாம் கொடுக்கட்டும். ரெனன்சியேஷன், transcendental fame, knowledge, strength and beauty, இதெல்லாமே உங்ககிட்ட அதிகமாவே இருக்கு. And therefore I surrender myself unto your lotus feet. நான் வந்து சரண் அடையறேன். அப்புறம் இப்ப யாரு அருஷ்டலம் பிரபுஜி படிச்சா இல்ல பபிதா மாதாஜி. கீதா மாதாஜி வந்திருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டிஸ்டர்ப் பண்ண அமைதியா இருந்துட்டு மாதாஜி தான் வந்தேன் நான். ஓகே, படிங்க. படிக்கிறடா? செட்டில் ஆனமா இல்ல படிக்கிறடா? படிக்கிற மாதாஜி. படிங்க. 3.24.33. பரதானாம் புருஷம் மாதாஜி. உங்க புக் இருந்தா புக்க பார்த்தே படிங்கோனே. புக் கத்துமைட்டாங்க மாதாஜி. புக் இல்ல மாதாஜி. சரி ஜூம் பண்ணி படிக்கணும் நான். சரி நான் மொபைல் படிக்கிறது கஷ்டமா இருக்கு இல்லையா? மகாத்மியம் கலம் கவிம் ஸ்ரீ வித்தம் லோக கலாம் ஆத்மானோ பவத்யான் கதா பிரபன்யம் ஸ்வச்சந்த சக்திம். ஸ்வச்சந்த சக்திம்
சொல்லுங்க மாதாஜி, பண்றேன் மாதாஜி. ஸ்வச்சந்த சக்திம் பிரச்சந்த சக்திம் ஸ்வச்சந்த சக்திம் ஸ்வச்சந்த சக்திம் சக்திம் கபிலம் பிரபத்யே. So I surrender unto the supreme personality of Godhead. திரும்பி நான் வந்து நமஸ்காரம் பண்றேன். யாருக்கு? Descended in the form of Kapila. கபிலரோட அவதாரம் எடுத்துன்னு வந்தவர். Who is independently powerful. நல்ல ஒரு சக்தி வாய்ந்தவர். And என்னது transcendental ஆழ்நிலையோட. Who is a supreme person and the lord of the sum total of matter. அவர் தான் வந்து கடவுள். எல்லா மேட்டர் மெட்டீரியலா என்ன இருக்கோ அது எல்லாத்துக்கும் ஒரு கடவுள் அவர் தான். And the element of time, காலம், அதான் இந்த காலம் போட்டிருக்கு. காலமும் அவர் தான். Who is a fully cognizant maintainer. எல்லாரையும் வந்து இந்த உலகத்தை எல்லாம் மெயின்டைன் பண்றதும் அவர் தான். ஆஃப் ஆல் த யூனிவர்சஸ், நாட் ஓன்லி இந்த உலகம், 14 உலகத்தோட இது மாத்திரம் எல்லா யூனிவர்ஸ் அவர் தான் வந்து காப்பாத்துறார். அண்டர் த 3 modes of material nature. இந்த 3 முறைகள் இருக்கே, அதை வச்சுதான் அவர் வந்து இதெல்லாம் காப்பாத்துறார். அண்ட் who absorbs the material manifestation after their dissolution. கிரியேட்டும் பண்றார், இதெல்லாம் பாலிக்கவும் மெயின்டைனும் பண்றார். அப்புறம் அனிலைஸ் பண்ணும்போது, டிசல்யூஷன் பண்ணும்போதும் என்னது who absorbs இதெல்லாம் அவரோட உள்ளே வந்து அப்சர்வ் பண்ணிட்டு எல்லாம் அவரோட உள்ள போயிடுறது. மெட்டீரியல் மேனிஃபெஸ்டேஷன் எல்லாம் அவருக்குள்ளேயே போயிடுறது. 10வது சாப்டர் ஆணு காட்டுறாரு, எல்லாம் வாய்க்குள்ள போயிடுறது காட்டுறானே, அந்த மாதிரி எல்லாம் அவரோட மூச்சு காற்றுல தான் எல்லாம் வருது வெளியில. அதே போல மூச்சு காற்று உள்ள இழுக்கும் போது எல்லாம் அவருக்குள்ளேயே ஐக்கியம் ஆயிடுது. அத்தியாயம் 33 கபிலரின் செயல்பாடுகள். எஸ், கீதா மாதாஜிக்கு அப்புறம் எங்க யாரு? ABCDEFG HIJ. ஜெயஸ்ரீ மாதாஜி எல்லாம் நீங்கெல்லாம் படிக்கவே மாட்டேங்கிறீங்க, நானே தான் கூப்பிட வேண்டியிருக்கு. ஜெயஸ்ரீ மாதாஜி இல்லையா? JK இல்ல, அந்த மாதாஜி போயிட்டாங்க. LMN. நிவேதிதா மாதாஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. தேவாஹுதிர் உவாச்ச அத்தாபை அஜோ அந்தா சொல்லே சலிலே சயனம். நான் படிக்கட்டுமா? ஓகே மாதாஜி. தேவஹூதிர் உவாச்ச. மாதாஜி படிச்சப்பறம் நீங்க படிங்க. அதாபி அஜோ அந்தஹ சலிலே சயானம் பூதேந்திரியார்த்தாத்ம மயம் வபுஸ்தே ந பிரவாஹம் சதசேஷ பீஜம் தத்யௌ ஸ்வயம் யஜ்ஜதராப்ஜஜாதஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேவஹூதி, அப்ப தேவஹூதி அந்த ஸ்டோரியோட தேவஹூதி கபிலர் தானே? ஆமா, கபிலரோட அம்மா தேவஹூதி. Brahma is said to be தேவஹூதி அவ அம்மா சொல்றா. Brahma is said to be unborn because he takes birth from the lotus flower which grows from your abdomen while you lie in the ocean at the bottom of the universe. விஷ்ணுட சொல்ற அந்த கடல்ல படுத்துட்டு இருக்காரு இல்லையா, அவர் உன்னோட நாபிக் கமலத்துல இருந்தானே இவர் பிறந்திருக்காரு பிரம்மா. சோ அவர் வந்து பிறப்புங்கிறது நார்மல் பிறப்பு மாதிரி கிடையாது, ஒரு அம்மா அப்பா அந்த மாதிரி கிடையாது. He has taken birth from the lotus flower which grows from your abdomen. தொப்புள் கொடி, அந்த தொப்புள் அதுல வந்திருக்காரு. While you lie in the vision of the bottom of the universe. But even Brahma simply meditated upon you. அப்படி இருந்த பிரம்மா என்னது உங்களதான் வழிபடுறாங்க. Simply meditated upon you, whose body is the source of unlimited universe. அவங்களுடைய உடல்ல எப்படி அன்லிமிட்டட் யூனிவர்ஸ் நீங்க அப்படியே உள்ள கிரகிச்சுக்கிறீங்க, அந்த யூனிவர்ஸ் எல்லாம் திரும்பி வந்து கிரியேட் பண்றீங்க. அப்ப அந்த மாதிரி உங்களை வந்து பிரம்மாவும் வழிபடுறார் அப்படின்னு சொல்லி தேவஹூதி சொல்றா அந்த மாதிரி. ஓகே, அடுத்தது யாரு மாதாஜி? ABCD. நான் தான் இது. ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சயேவ விஸ்வஸ்ய பவான் விதத்தே குணா பிரவாஹேன விபக்த வீர்யஹ சர்காத்யனீஹோ விததாபி சந்தி அவிதாபி சந்தே விததாபிதான மாதாஜி. அவிததா அவிததாபி சந்தி ராத்மேஸ்வரோதர்க்ய சகஸ்ர சக்திஹி. ஆத்மேஸ்வரம் ஆத்மேஸ்வர. ஓகே, ஆத்மேஸ்வரோ அதர்க்ய சஹஸ்ர சக்தி. ஓ, புக்ல இப்படியே சேர்த்துதான் மாதாஜி கொடுத்திருக்கா? இல்ல சேர்த்துனா ஓகே, நீங்க பிரிச்சு படிக்கிறேன் இல்லையா, அப்ப என்ன பிரிச்சு படிச்சா போலதான் தோணிது. அதனால
அப்போ அந்த மேல அப்போஸ்ட்ரோபி போட்டிருக்கு. நம்ம இதுல இருந்து எடுத்தேன். நம்ம வேதாபேஸ்ல இருந்து எடுத்தேன். அப்ப இந்த அப்போஸ்ட்ரோபி போட்டா போட்டுதான் படிக்கணும். இல்லாட்டா அது இல்ல ஸ்லோகத்துல அப்போஸ்ட்ரோபி இல்ல மாதாஜி. இருந்தா நாவோட சேர்த்துதான் படித்தேன். அப்படி இல்ல ஸ்லோகத்துல. Okay, okay. So, my dear Lord, although personally you have... மொழிபெயர்ப்பு படிக்கட்டா மாதாஜி? படிங்க. Sorry. உங்ககிட்ட புக் என் அன்பு பகவானே, தனிப்பட்ட முறையில் நீங்கள் செய்வதற்கு எதுவும் இல்லை என்றாலும் இயற்கை குணங்களின் எதிர் செயல்களில் உங்கள் சக்திகளை பகிர்ந்து அளித்துள்ளீர்கள். அந்த காரணத்திற்காக இயல் உலக வெளிப்பாட்டின் படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தல் நடைபெறுகின்றன. என் அன்பு பகவானே, நீங்கள் உறுதியானவர், எல்லா உயிரினங்களின் பரமபுருஷ பகவான். அவர்களுக்காக நீங்கள் இந்த வெளி உலகை படைத்தீர்கள். நீங்கள் ஒருவராக இருந்தாலும் உங்கள் பல்வேறுபட்ட சக்திகள் பல்வேறு வகைகளில் செயற்பட முடியும். இது எங்களால் நினைத்து பார்க்க இயலாதது. My dear Lord, although personally you have nothing to do, you have distributed your energies in the interaction of material modes of nature, and for that reason the creation, maintenance, dissolution of the cosmic manifestation take place. அவருக்கு சொந்தமா விருப்பு வெறுப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இதெல்லாம் பண்ணணும்னு அவருக்கு ஏதோ காரியம் மாற்றி பண்ணி அதெல்லாம் பண்ணல. இருந்தாலும் அவரோட சக்திகளை எல்லாம் யூஸ் பண்ணி அவர் இந்த முக்குணங்களை வச்சு அவர் முக்குணங்களை கிரியேட் பண்ணி அதோட இன்டராக்ஷன் வச்சு எல்லாம் கிரியேஷன் பண்றார், மெயின்டெனன்ஸ் பண்றார். அப்புறம் அனிலேஷன், டிசல்யூஷனும் அவர் தான் பண்றார். எல்லாம் அழிக்கக்கூடிய சக்தி அவர் தான் பண்றார். Of this cosmic manifestation take place. My dear Lord, you are self-determined and are the supreme personality of Godhead for all living entities. நீங்க தான் எல்லா உயிர் வாழிகளோட கடவுளும் அந்த மாதிரி. And for them you created this material manifestation. அவர்களுக்கு வேண்டிதான் இந்த மெட்டீரியல் உலகத்தையே நீங்க கிரியேட் பண்ணிருக்கீங்க. And although you are one, your diverse energies can act multifariously. This is inconceivable to us. எங்களுக்கு புரிந்து வரதில்லை. என்னது, although பகவான் ஒருத்தர் தான் இருக்கார், ஆனா அவரோட எவ்வளவு டைவர்ஸ் எனர்ஜிஸ், எவ்வளவு இடத்துல அவரோட எனர்ஜி என்னெல்லாம் கிரியேட் பண்றாரு, அவ்வளவு எனர்ஜி, எவ்வளவு ஆஃபலன்ஸ் இருக்கு அப்படின்னு மல்டிஃபேரியஸ்லி நிறைய இடத்துல அவரோட எனர்ஜி பார்க்கலாம் நம்ம. அப்ப அந்த மாதிரி அவர் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணிட்டு இது நம்ம புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதை அசம்பிள் பண்ணி அதை எந்த மாதிரி புரிஞ்சுக்கிறது, பகவானை புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கு, புரிய மாட்டேங்கிறது. This is inconceivable to us. Yes, அப்புறம் யாரு மாதாஜி? ருக்மிணி மாதாஜி. படிக்க மாதாஜி. கீதா மாதாஜி இருங்கோ. ருக்மிணி மாதாஜி படிச்சு அப்படி. ஓகே. ரெண்டாவது ரவுண்ட் வரும், மூணாவது ரவுண்ட் போது நீங்க தான் ஸ்டார்டிங். ஓகே. லாஸ்ட் ருக்மிணி மாதாஜி. மாதாஜி நான் படிச்சு நீங்க சொல்றீங்களா? படிக்க மாதாஜி, நான் சொல்றேன். ஓகே. சத்வம் ப்ருதோ மே ஜதரேண நாத ஜடரேண நாத கதம் நு யஸ்யோ தர ஏததாசீத் விஸ்வம் யுகந்தே வட்டபத்ர ஏகः சேதே ஸ்வமாயா சிஷுர் அங்கிரிபானஹ சின்ன இலையில அவர் அந்த இது ஆலிலை கண்டன், ஐ திங்க் அதுதான் சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். As the supreme personality of Godhead, you have taken birth. You have taken birth from my abdomen. Oh my Lord, how is that possible for the supreme one who has his belly at the cosmic manifestation? இது யாரு சொல்றாங்க? ஒரு நிமிஷம் மறந்து வச்சேனே. இது யாரு இப்ப சொல்லிட்டு இருக்கா? இவ தேவஹூதி தான் சொல்றா. அப்ப இவ தேவஹூதியோட அப்ப ஓகே கர்த்தவ அந்த என்ன தேவஹூதி, அந்த பிள்ளை பேர் என்னது, ஒரு கர்தமரோட ஜெயஸ்ரீ மாதாஜி இது என்ன? கபிலர். அந்த கபிலர் பகவானோட அவதாரம் தானே. அப்ப அதிசயமா கேக்குறா, நீங்க இவ்வளவு பெரிய ஒரு காட் ஹெட், நீங்க எப்படி என்னோட வயசுல நீங்க எப்படி பிறந்தீங்க? You have taken birth from my abdomen. Oh my Lord, how is that possible? ஏன்னா நீங்க இருக்கிறது எவ்வளவு பெரிய உருவம் for the supreme one who has his belly all the cosmic manifestation. எல்லாமே காஸ்மிக் அப்படின்னு நாட் ஓன்லி ஒரு சின்ன இது வெளியில அந்த இதுல இருக்கு, என்னது யூனிவர்ஸ்ல இருக்கு தெரியறது, அது எல்லாமே அண்ட சராச்சரங்கள். நல்ல வேர்டு கிடைச்சு. அண்ட சராச்சரங்கள் எல்லாமே உங்க பெல்லியில தெரியறது. நான் வாயை திறந்தா எல்லாம் தெரிஞ்சது. அந்த மாதிரி இருக்கிற ஆளை என்னோட வயத்துல எப்படி பிறந்தீர்கள்? The answer is that it is possible. For at the end of millennium, you lie down on a leaf
ஏன்னா இது வந்து சாதிக்கிறது இது மாதிரி முடியாது. ஏன்னா ஒரு மில்லியனேட்லயும் நீங்க வந்து பிறக்கிறீங்க. எப்படி யூ லை டவுன் லீஃப் ஆஃப் அ பேனியன் ட்ரீ. அதுதான் இந்த வட்டப்பத்திரைக்காக ஒரு சின்ன இலையில வட்டம்னா அதுதான் ஆலிலை பனியன் ட்ரீ. அப்ப அதுல வந்து படுத்துட்டு நீங்க அந்த மாதிரி எல்லாம் நீங்க ஒரு மில்லியனியம்லயும் நீங்க அந்த மாதிரி அவதாரம் எடுத்துன்னு வரீங்க. அண்ட் ஜஸ்ட் லைக் அ ஸ்மால் பேபி யூ லிக் த டோ ஆஃப் யுவர் லோட்டஸ் ஃபுட். அந்த காலை வந்து நக்கிண்டு அந்த மாதிரி போஸ் கொடுக்குமே, அந்த மாதிரி ஆளிலை கண்ணன். எஸ், அந்த மாதிரி நீ வர்றதுனால எஸ் அந்த மாதிரி பாசிபிள் இருக்கு. என் வயசுல பிறந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்பலாம் அந்த மாதிரி. எஸ், இப்போ கீதா மாதாஜி படிங்க. இல்ல கீதா மாதாஜி சாரி அகைன். அருள் செல்வம் பிரபுஜி, பபிதா மாதாஜி, கீதா மாதாஜி, ஜெயஸ்ரீ மாதாஜி, நிவேதிதா மாதாஜி, ருக்மிணி மாதாஜி, அந்த ஆர்டர்ல போட்டோம். பிரபுஜி படிப்போம். தேகதந்திர தேவம் தேக त्वं देह तंत्र प्रसम्याय बाबा मन्नाम नितेशा पजाम का विभो विभूतया याता पत्रास दावा सुख्रदायास तदायाम अबे आत्मा पदोपालय पालपदेया पालपदेया Hare Krishna. My dear Lord, you have assumed this body in order to diminish the sinful activities of the fallen. எங்களுக்கெல்லாம் வந்து யாரெல்லாம் sin பண்ணிருக்காங்களோ அவங்களெல்லாம் வந்து ரட்சிக்கிறதுக்கு அந்த மாதிரி fallen people எல்லாம் வந்து improve பண்றதுக்கு தான் நீங்க வந்திருக்கீங்க. You have assumed this body in order to diminish the sinful activities. யாருடைய fallen soul நம்மளாம் நிறைய தப்பு பண்றோம், அவங்களோட பாவங்களை எல்லாம் குறைக்கிறதுக்கு அதெல்லாம் நீங்க அதனாலதான் நீங்க அவதாரம் எடுத்துன்னு வந்திருக்கீங்க. And to enrich their knowledge. நல்ல நமக்கு வந்து புத்தி, இதுல புத்தி நமக்கு இந்த அறிவு வளரணும், டிவோஷன்ல அறிவு வளர்றதுக்கும் அண்ட் இதுல முக்தி பெறறதுக்கும் நீங்க வர்றதுனாலதான் இதெல்லாம் சாத்தியமாகுது. Since these sinful people are dependent on your direction. இவங்க எல்லாரும் எப்படி sinful people பக்தர்கள் தான், இன்னும் நிறைய பாவங்கள் பண்ணாலும் அவங்க வந்து உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, உங்களுக்கு டிபெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. By your own will you assume incarnation as a boar and as other forms. அதனால நீங்க என்ன மாதிரி எல்லாம் அவதாரம் எடுத்துன்னு வரீங்க. ஒரு போர்னா என்னது, இந்த இது பண்ணி தானே மாதாஜி என்ன எழுதிருக்காதுல, ஒரு பன்றியின் ரூபத்துல வரீங்க. And many other forms. மத்ஸ்ய அவதாரத்துல மீனா வரார், அப்படி ஒரு ஃபார்ம் எடுத்து நீங்க வரீங்க. அண்ட் பக்தர்களுக்கு வந்து இதுதான் வேண்டியது. ஏன்னா அவங்க எல்லாரும் உங்களை டிபெண்ட் பண்ணிருக்காங்க. அவங்களோட டிவோஷன் வளர்த்துறதுக்கும் அவங்க சின்ஸ் எல்லாம் குறையறதுக்கும் அவங்க வந்து உங்களை டிபெண்ட் பண்ணாங்க. Similarly, you have appeared in order to distribute transcendental knowledge to your dependent. And நீங்க வந்து நாலேஜ் அவங்களுக்கு எல்லாம் கொடுக்குறீங்க. பக்தியில அவங்க உங்களை வழிபடும் போது நீங்க வந்து டிரான்சென்டென்டல் நாலேஜ் கொடுக்குறீங்க. எஸ், படிங்க பபிதா மாதாஜி. படிக்க மாதாஜி. டிராவல்ல இருக்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி படிங்க. படிங்க மாதாஜி. யத் நமதே சரணா. இல்ல நான் சொல்றேன், தமிழ் படிக்க மாதாஜி. நானு நீங்களே படிக்கிறீங்களா? படிங்க. நான் படிக்க தப்பா தான் நீங்க சொல்லுங்க மாதாஜி. எனக்கு இல்ல அது அப்புறம் உங்களுக்கு கேட்கறது இல்ல மாதாஜி. நார்மலி நான் சொல்லித்தனாலும் இல்லையா படிக்கிறவங்களுக்கு அப்ப நான் சொல்றேன். என் நாமதேய ஸ்ரவணானுகீர்த்தனாத் யத் பிரவநாத் யத் ஸ்மரணாத் अपि क्वचित स्वादो अपि सद्यः श्रवणाय कल्पते उथ पुनस्ते भगवन्नु दर्शनात् Darshanat. To say nothing of the spiritual advancement of persons who see the Supreme Person face to face, even a person born in a family of dog eaters immediately becomes eligible to perform Vedic sacrifices if he
if he once utters the holy name of the Supreme Personality of Godhead or chants about him, hears about his pastimes, offers him obeisance, or even remembers him. யாரெல்லாம் வந்து இதுல விடுதலை பெற முடியும்? ரொம்ப டாக் ஈட்டர்ஸ் தான் கீழ் ஜாதி அப்படி சொல்லுவாங்க. டாக் ஈட்டர்னாக்க ரொம்பவே படிப்பறிவில்லாத ரொம்ப இந்த காட்டுவாசிகள் சொல்லாமே அந்த மாதிரி. அவங்களுக்கு கூட உங்களை ஒரு வாட்டி உங்களுக்கு ஒரு என்னது சாண்ட் பண்ணா போறோம், உங்களோட பாஸ்ட் டைம் எல்லாம் கேட்டா போறோம், அவங்க வந்து நமஸ்காரம் பண்ணா போறோம், அப்புறம் எனக்கு சாக்ரிஃபைஸ் ஒன்ஸ் அட்டர்ஸ் தி ஹோலி நேம், உங்க பேர் வந்து ஒரு வாட்டியாவது அவங்க சொன்னாலும் போறோம், அண்ட் நாமஜபம் பண்ணா போறோம், அவங்களுக்கு கூட நீங்க வந்து இது பண்ணிடுங்க, முக்தி கொடுத்துடுறீங்க அப்படின்னு. தே பிகம் எலிஜிபிள், அவங்களை எல்லாம் எலிஜிபிள் ஆயிடுறாங்க முக்தி பெறறதுக்கு. எஸ், அடுத்தது கீதா மாதாஜிக்கு அப்புறம் யாரு? अहोपदस्स पशुतो करियान् यज्जिह्वाग्रे वर्तते नामदुभ्यं ते पुस्तपस्ति जुगुभु षष्ठुरात्या ब्रह्मानुभर्नाम गृणन्ति ஏதே. ஓ அவர்கள் எத்துணை புகழ் பெற்றவர்கள், அவர்களின் நாக்குகள் உங்களின் புனித பெயரை உச்சரிக்கின்றன. நாய் உண்பவர்களின் குடும்பங்களில் பிறந்திருந்தாலும் அந்த மனிதர்கள் வழிபடத்தக்கவர்கள். உங்கள் மேலாட்சியின் புனித பெயரை உச்சரிப்பவர்கள் எல்லா விதமான துறவுகள், அக்னி யாகங்கள் ஆகியவற்றை நிறைவேற்றி இருக்க வேண்டும். ஆரியர்களின் எல்லா நல்ல முறைகளையும் அடைந்திருக்க வேண்டும். உங்கள் மேலாட்சியின் புனித பெயரை உச்சரிப்பதற்கு அவர்கள் யாத்திரை செய்யும் புனித இடங்களில் குளித்திருக்க வேண்டும், வேதங்களை படித்திருக்க வேண்டும், தேவையான எல்லாவற்றையும் நிறைவேற்றி இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இதுல என்ன கொடுத்திருக்கு? ஹவு க்ளோரியஸ் ஆர், யாரெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் உங்க பேரெல்லாம் சொல்லி சாண்ட் பண்றாங்க, ஜபா எல்லாம் பண்றாங்களோ, அவங்களோட நாக்கு எவ்வளவு புண்ணியம் செஞ்சிருப்பாங்க, எவ்வளவு க்ளோரியஸ் அவங்க நாக்கு. இன்னும் எல்லாராலையும் வராது இந்த சாண்டிங் எல்லாம் பண்றதுக்கு, இட்ஸ் நாட் ஈஸி. அப்போ அது வந்து பண்றாங்க. அப்போ எவ்வளவு டங் எல்லாம் எவ்வளவு ஹோலி, எவ்வளவு க்ளோரியஸ். ஈவன் இஃப் born in the family of dog eaters, ரொம்ப கீழ் ஜாதியில அந்த மாதிரி ஒரு காட்டு பிராண்டி அந்த மாதிரி இருந்தா கூட அவங்க கூட வந்து such persons are worshipable. அந்த மாதிரி கூட உங்களை வந்து worship பண்றாங்க. Persons who chant the holy name of your lordship must have executed all kinds of austerities and pious acts. இந்த யாகம் யஜ்யம் அந்த மாதிரி எல்லாம் பண்ணி உங்களை வந்து அச்சீவ் பண்றதுக்கு. ஆரியன்ஸ் மெயினா வந்து ஆரியன்ஸ் அந்த காலத்து அப்படி ஆரியன் அவங்க வந்து என்னது பூஜை எல்லாம் பண்ணி அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க அப்புறம் must have executed all kinds of austerities and fire sacrifice and achieved all the good manners of the Aryans. Aryans எல்லாம் இந்த மாதிரி இதுதான் பூஜை பனஸ்காரம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நீங்க வந்து இதை முக்தி கொடுத்தீங்க. To be chanting the holy name of your lordship, they must have அப்போ என்னெல்லாம் அவங்க பண்ணிருக்கலாம், உங்க பேரு சொல்ல அவங்களால முடியறதுன்னா அவங்க என்னெல்லாம் பண்ணிருக்கணும் போன ஜென்மத்துல எல்லாம். They must have bathed at holy places of pilgrimage. அந்த க்ஷேத்ராடனம் எல்லாம் போய் அங்கெல்லாம் வந்து நதிகள்லாம் அவங்க குளிச்சிருக்கணும், மீன்ஸ் குளிச்சிருப்பாங்க. அப்புறம் என்னது வேதங்கள்லாம் படிச்சிருப்பாங்க. ஃபுல்ஃபில் எவ்ரிதிங் ரிக்வயர்ட், என்னெல்லாம் அதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாத்தையும் அவங்க ஃபுல்ஃபில் பண்ணனா தான் உங்களோட என்ன பேரே அவங்க வாயில வருது. அப்ப அந்த மாதிரி வந்து இட்ஸ் நாட் ஈஸி. பகவானோட பேர் சொல்லி இல்ல ஜப்பா பண்றதெல்லாம் எல்லாரும் பண்ணிடலாம் நம்ம நினைக்கவே முடியாது. பண்றான்னாக்கா அவ்வளவு அவங்க நல்ல புண்ணிய ஆத்மா, அவங்களாலதான் இவ்வளவு எல்லாம் பண்ண முடியும். எஸ், அடுத்தது யாரு மாதாஜி? நிவேதிதா மாதாஜி. மாதாஜி நான் சொல்லணுமா நீங்க படிக்கிறடா? சொல்றீங்களா மாதாஜி? துவாம் தானா? துவாம் அகம் அப்படிதான் இருக்கா மாதாஜி? ஓகே. தம் துவாமகம் மாதாஜி, தம் துவாமகம். எனக்கு தோணித்து இங்க என்ன மிஸ் ஆயிருக்கு, காப்பி பேஸ்ட் பண்ணி போயிருக்கு. ஓகே. தம் துவாமகம் பிரம்ம தம் துவாமகம் பிரம்ம பரம் புமாம்சம் பிரத்யக்ஷ்ரோதோஷி ஆத்மனி சம்பாவ்ய ஆத்மனி சம்விபாவ்யம் ஸ்வதேஜசாத்வஷ்ட குணப்பிரவாஹம் வந்தே விஷ்ணும் கபிலம் வேதகர்ப்பம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஃபர்ஸ்ட் லைன்ல தம் ஸ்வஹாமகம் பரம் புமாம்சம் இருக்கு மாதாஜி, பிரம்மா இல்லையே? இல்லையா, பரம் புமாம்சம் தான்க்கா. பரம் புமாம்சம். ஓஹோ, பிரம்மா இல்ல அதுல. இல்லையா? எப்படி இது தப்பா இருச்சு தெரியலையே. பாக்கணும், வேதாபேஸ் தான் பாக்கணும். என்ன இல்லாட்ட பாகவத புக்ல பாக்கலாம். வேண்டாம், இவருடைய ஃபர்ஸ்ட் கேண்டோ தான் பரம் புமாம்சம். ஓகே, பாக்க கரெக்ஷன் பண்றேன்.
3.333. Okay. I believe, my Lord, that you are Lord Vishnu himself under the name of Kapila. அவரோட பிள்ளை தேவஹூதியோட வயசுல பிறந்திருக்கிற கபிலர் யாரு? விஷ்ணு தான் சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க தான் கடவுள். And you are the supreme personality of Godhead, the supreme Brahman. The saints and sages being freed from all the disturbances of the senses, saints and sages being freed from all the disturbance of the senses and mind, meditate upon you. For by your mercy only can one become free from the clutches of the three modes of material nature. அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? saints and sages எல்லாம் அவங்களோட மைண்ட் சென்சஸ் எல்லாத்தையும் இதுல டிஸ்டர்பன்ஸ்ல இருந்து ஃப்ரீ பண்ணி உங்களையே தியானம் பண்றாங்க. மெடிடேட் அப்பான் யூ. For by your mercy, உங்களோட மர்சி இருக்கிறதுனால தான் அவங்க வந்து இந்த மூன்று இது இருக்கே முறைகள், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், அதெல்லாம் அவங்க வந்து கடந்து அந்த கிளச்சஸ்ல இருந்து அவங்களால வெளிவர முடியாது. அந்த மாதிரி பக்தி பண்றாங்க. அந்த கிளச்சஸ்ல இருந்து அவங்களால வெளிவர முடியாது. ஏன்னா பகவானோட கிரேஸ் இருக்கு. At the time of dissolution, all the Vedas are sustained in you only. And the annihilation, dissolution ஆகும்போது எல்லா வேதங்களும் எல்லாம் அவரோட உள்ள வந்து அடங்கிடும், பகவானுக்குள்ள அடங்கிவிடும். அத்தியாயம் 9 கபிலரின் செயல்பாடுகள். அப்பா கிருஷ்ணா, ஐ திங்க் தான் லாஸ்ட் நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கணும் இப்போ? ருக்மிணி மாதாஜியா? ஆமா, ருக்மிணி மாதாஜி இருக்கலா? மாதாஜி இருக்கு மாதாஜி. த்ருவ உவாச்ச யோ அந்தః பிரவிஷ்ய படிச்சலா? ஓ அந்தக பிரபஸ்ய மம வாசம் இமாம் பிரசுப்தாம் சஞ்சீவயதி அகில சக்தி தரஸ்வதாம் அன்யாம் சஹஸ்த சரண ஸ்ரவண இல்ல மாதாஜி, ஸ்ரவண காதால கேட்கிறோமே, ஸ்ரவணம். அது ஸ்ரவண. துவக் ஆதீன் பிராணான் நமோ பகவதே புருஷாய துஹ்யம். Hare Krishna. Hare Krishna Mataji. Dhruva Maharaja said, my dear Lord, you are all powerful. After entering within me, you have enlivened all my sleeping senses, my hands, legs, ears, touch sensation, life force, and especially my power of speech. Let me offer my respectful obeisances and people. துருவர் சொல்றார், துருவ மகாராஜா சொல்றார், இப்ப நீங்க வந்து ரொம்ப எல்லாம் பவர்ஃபுல். நீங்க வந்து எனக்குள்ள வந்து ஆஃப்டர் என்ட்ரிங் வித் மீ, அதான் சூப்பர் சோலா இருந்தப்பறம் என்னது, யூ ஹவ் என்லிவன் எல்லாம் என்னோட தூங்குற சென்சஸ் எல்லாம் என்னது, சென்சஸ் எல்லாம் தூங்கிட்டு இருந்த சென்சஸ் எல்லாம் என்னோட சென்சஸ் எல்லாம் தூங்கிட்டு இருந்தது. எல்லாம் கைகள் கால்கள் எல்லாம் ஒன்றும் என்னது பகவானை சுதிக்காம இருந்தது. அதெல்லாம் வந்து உயிர் பெற்று உங்களை வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒபிசன்ஸ் பண்றதுக்கு முயற்சி கொடுத்து அப்படின்னு. எஸ். அடுத்தது யாரு? அருள்செல்வம் பிரபுஜி தான். படிங்க. அருள்செல்வம் பிரபுஜி இருக்கடா? இல்லை. பபிதா மாதாஜி வந்துட்டீங்களா? இல்ல மாதாஜி, நான் டிராவல்ல இருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நோ ப்ராப்ளம். தீபா செல்வம் மாதாஜி படிக்கிறடா? படிக்கிறேன். நான் சொல்லி நீங்க படிக்கிறடா? நீங்க சொல்லுங்க மாதாஜி, நான் படிக்கிறேன். ஓகே. ஏகஸ்வம் ஏவ பகவன் ஏகஸ்தம் தோவம் ஏவ பவனம் ஏகஸ்வம் ஏவ பகவன் யோவ பவனம் ஏவ பகவன் ஏவ பவனம் ஏவ பகவன் ஏவ பகவன் இதம் ஆத்ம சக்தியா மாயாக்ஷயோரு யோரு குணயா மகத் ஆதி அதேஷம் சிருஷ்டுவான் விஷய புருஷஸ் ததசத் குணேஷு நானேவ தாருஷு
Darushu Vibhavasuvad Vibhavasuvad Vibhasi. Vivashi. Hare Krishna. Oh, Bhashya இருக்கு இல்லையா அது? My Lord, you are the supreme one, but by your different energies, you appear differently in the spiritual and material world. அவ்வளவு எனர்ஜி இருக்கு, அதனால ஒரு இடத்துலயும் அவ்வளவு பொட்டன்சிஸ் இருக்கு அவருக்கு. அப்ப நிறைய அவதாரம் எடுக்கிறார், நிறைய விதமா அவர் வந்து அந்த இது எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு அந்த மாதிரி எல்லாம் காட்டுறாரு. Then you create the total energy of the material world by your external potency. அவரோட என்னது மெட்டீரியல் வேர்ல்ட் எப்படி கிரியேட் பண்ற அவரோட என்ன சொல்லுவா எக்ஸ்டர்னல் பொட்டன்சி. இன்டர்னல் பொட்டன்சி எல்லாம் யாரு தேவர்கள் அதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். எக்ஸ்டர்னல் பொட்டன்சி கொஞ்சம் வீக்கா இருக்கும், கொஞ்சம் அந்த பவர் வீக்கா இருக்கும், என்னது எனர்ஜி. சோ அந்த மாதிரி வந்து மெட்டீரியல் வேர்ல்ட் அப்படி கிரியேட் பண்றார். அண்ட் ஆஃப்டர் கிரியேஷன் யூ என்டர் வித் இன் த மெட்டீரியல் வேர்ல்ட் ஆஸ் அ சூப்பர் சோல். ஒரு வாட்டி அந்த இது மெட்டீரியல் எல்லாம் கிரியேட் பண்ண அப்புறம் நீங்களே அதுல வந்து சூப்பர் சோல், அதே பரமாத்மாவாக நீங்க அதுக்குள்ள புகுறீர்கள். யூ ஆர் த சுப்ரீம் பர்சன் அண்ட் through the temporary modes of material nature you create varieties of manifestation. ரொம்ப ட்ரையா இருக்கே இன்னைக்கு இந்த இதுல நான் நிச்சய ஸ்டோரி வரும்னு. யூ ஆர் த சுப்ரீம் பர்சன் அண்ட் த்ரூ த டெம்பரரி மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர் தான் இந்த 3 முறைகள் இருக்கு. 3 இதால வந்து யூ கிரியேட் வெரைட்டிஸ் ஆஃப் மேனிஃபெஸ்டேஷன். ஒரு மேனிஃபெஸ்ட் பண்றதுக்கு இந்த இதெல்லாம் வேணும். என்னது ரஜோ குணம், தமோ குணம், சத்தோ குணம், 3 அது இருந்தாதான் வந்து எல்லாமே கிரியேட் பண்ண முடியும், மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். ஜஸ்ட் அஸ் fire entering into the wood of different shapes burn brilliantly in different varieties. The fire, நெருப்பு ஒரு காட்டுக்குள்ள போச்சுன்னா எப்படியெல்லாம் எரியும், தீபம் மாதிரி இப்படியா எரியும் இல்ல, அங்க எங்க போயிட்டு எல்லாம் ஷேப்லெஸ்ஸா எல்லாம் எரியும், பிரில்லியண்டா எரியும். அப்படின்னா என்ன அர்த்தம், அவ்வளவு எஃபல்ஜென்ட்டா எரியும். அந்த மாதிரி அண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ். அந்த மாதிரி நீங்க வந்து இந்த மேனிஃபெஸ்டட் மெட்டீரியல் வேர்ல்ட்ல வந்து நீங்களே உட்புகுந்து நல்லா எல்லா இடத்துலயும் நீங்க பரவுறீங்க, பறந்து இருக்கீங்க. நாங்க தமிழ். எஸ், அடுத்தது யாரு மாதாஜி? ஏபிசிடி நானே ஏபிசிடி பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். மாதாஜி இல்லையா? அந்த மாதாஜி போயிடுச்சு. ஓகே. ஜெய கே நிவேதிதா மாதாஜி தான். படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. தத்யா வயுநாயேதம். நான் படிக்கட்டுமா? त्वद्दत्तया वयुनयेदं अशस्तविश्वं सुप्तप्रबुद्ध इवनाथभवत् प्रपन्नः तस्यापवर्ग्य शरणं तव आदमूलम् विस्मर्यते कृतवीर कथमार्तबन्धो. हरे कृष्णा माताजी. Oh my master, Lord Brahma is fully surrendered unto you. In the beginning, you oh my master, Lord Brahma வந்து totally உங்ககிட்ட surrender ஆயிட்டாங்க. அவரோட நாபி கமலத்துல இருந்து வந்தார். In the beginning, you gave him knowledge, and thus he could see and understand the entire universe. அவருக்கு என்ன நாலேஜ் கொடுத்தா? இல்ல கிரியேஷன். அவருக்கு அந்த டிபார்ட்மெண்ட் தானே கொடுத்துருக்க. நீ வந்து எல்லா கிரியேஷன் வந்து பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிரம்மாவை கிரியேட் பண்ணி அவர் வந்து எல்லாரையும் கிரியேட் பண்றார். மனுஷால எல்லாம் கிரியேட், எல்லாமே உயிர் வாழ்களை கிரியேட் பண்ற டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காரு. And thus he could see and understand the entire universe just as a person awakes from sleep and visualizes his immediate duties. ஒரு நம்ம எல்லாம் தூங்கி இருக்கும்போது நம்மளோட என்னெல்லாம் டியூட்டி இருக்குன்னு விஷுவலைஸ் பண்ணணும். தூக்கத்துல என்னது ஒண்ணு தெரியாம தூங்கிட்டு இருக்கோம். ஏன்னப்பறம் நம்மளோட என்னெல்லாம் டியூட்டி இருக்கு நினைவு வருது அண்ட் கிடுகிடு நம்மளோட வேலையெல்லாம் பண்றோம் இல்லையா? அந்த மாதிரி பிரம்மா எப்படி நீங்க கிரியேட் பண்ணப்பறம் அவருக்கு எல்லாம் நாலேஜும் கொடுத்தோன்னு அவருக்கு எல்லாம் நினைவு வருது. நினைவுனா அப்படி தெரிய வருது. நம்ம வந்து யூனிவர்ஸை வந்து கிரியேட், அதுல என்னெல்லாம் அவரோட டியூட்டி உண்டு, அதெல்லாம் என்ன டியூட்டி, எல்லாம் மனுஷா எல்லாம் உயிர் வாழிகளை எல்லாம் கிரியேட் பண்ற ஒரு டியூட்டின்னு அவருக்கு தெரிய வருது. ஸோ இது சொல்லி இதுதான் ஜஸ்ட் அஸ் அ பர்சன் அவேக்கன்ஸ் ஃப்ரம் ஸ்லீப். அது போல அவருக்கு தூங்கி எழுந்துட்டா போல ஒரு உணர்வோட அவர் வந்து எல்லாம் செயல்படுகிறார். யூ ஆர் த ஒன்லி ஷெல்டர் ஆஃப் ஆல் பர்சன்ஸ் ஹூ டிசைர் லிபரேஷன். யாருக்காவது முக்தி வேணும்னா வேற யார்ட்டையும் போக முடியாது, சிவனோ வேற எந்த தேவர்கள்ட்டையும் போக முடியாது. முக்தி வேணும்னா உங்ககிட்ட தான் வரணும். அண்ட் யூ ஆர் த ஃப்ரெண்ட் ஆஃப் ஆல் ஹூ ஆர் டிஸ்ட்ரெஸ்ட். யாரெல்லாம் வந்து துயருற்று இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஒரு ஃப்ரெண்டா யார் இருக்கீங்க? நீங்க தான் இருக்கீங்க. How therefore can a learned person who has perfect knowledge ever forget you? அப்போ ஒரு மாதிரி படித்த ஒருவன் இருக்கான்னா உங்களை எப்படி மறக்க முடியும்? நீங்க தானே எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கீங்க. இப்போ இவங்களை வந்து மறந்து இருக்க முடியாது, உங்களை சார்ந்துதான் இருக்கும்.
எஸ், யார் இப்ப படிச்சாங்க? நிவேதிதா மாதாஜி. எஸ், ருக்மிணி மாதாஜி படி. நூனம் விமுஷ்ட நமம் விபுஸ்த மதயஸ்தவ மதயத்தவ மாயயாதே மயயாமே மாயயாதே மாயயாதே ये त्वां ஏஷ்வான் भवाप्यया பவாப்யாயா विमोक्षणं விமோக்ஷனம் अन्यहेतोः அந்நிய ஹேட்டோப अर्चन्ति कल्पक அர்ச்சந்தி கல்பக तरुं तरुं தரும் कुणपोपभोग्यं குணபோபக்யோயம் इच्छन्ति यत् இச்சந்தி யத் स्पर्शजं ஸ்பர்ஷதம் निरये अपि नृणां निरये நிறைய अपि नृणां பித்தாம் नृणां. हरे Yeah. Krishna. Hare Krishna. Persons who worship you simply for the sense gratification of this bag of skin are certainly influenced by your illusionary energy. Illusionary energy அப்படின்னா இது யார் வந்து நம்ம புலன்களை வந்து திருப்திப்படுத்துறதுக்குமா அதுக்கு வேண்டி மாத்திரம் வேலை பண்றாங்களோ அவங்க வந்து இந்த என்னது நம்ம உடல்ல என்ன இருக்கு, அந்த தோல் சம்பந்தப்பட்ட என்னது அதுக்கு ஸ்பர்ஷத்தை வந்து அதை வந்து திருப்திப்படுத்துறதுக்கு தான் அவங்க வந்து வேலை பண்றாங்க. அது என்னது அவங்களுடைய பகவானுடைய இல்யூஷரி எனர்ஜி, என்னது இந்த தமோ குணம் ரஜோகுணம் இந்த மாதிரி எனர்ஜி வச்சுதான் அவங்க வந்து அவங்களோட சொந்த சென்ஸை வந்து கிராட்டிஃபை பண்றாங்க. அப்படின்னா புலன்களை வந்து சந்தோஷப்படுத்திக்கிறாங்க. In spite of having you who are like a desert tree and are the cause of liberation from birth and death, foolish persons such as me desire benediction from you for sense gratification. அப்படின்னா சொல்றேன், நீங்க இருக்கீங்க முன்னாடி இருக்கீங்க. டிசைர்ட்ரினா என்னது, என்ன கேட்டாலும் அந்த இது மாதிரி என்னது சுரபி பசுதானே, என்ன கேட்டாலும் கொடுக்குமே அந்த மாதிரி. கல்பத்தோட விருட்சம் எல்லாம் சொல்லுவாங்க, என்ன கேட்டாலும் கொடுக்க. அந்த மாதிரி நீங்க முன்னாடி இருக்கீங்க, என்ன கேட்டாலும் நீங்க உங்ககிட்ட கிடைக்கும். நீங்க தான் எல்லாம் லிபரேஷன் கொடுக்கறதுக்கு, எங்களுக்கு முக்தி கொடுக்கறதுக்கு நீங்க தான் காரணம். உங்க மூலமா தான் எங்களுக்கு லிபரேஷனே கிடைக்கும். ஃப்ரம் பர்த் அண்ட் டெத், இந்த சுழற்சி இருக்கே, பிறப்பு இறப்பு, அதுல நீங்க தான் கொடுக்க முடியும். ஆனா முட்டாள் என்ன மாதிரி முட்டாள் தான் என்ன பண்றோம், such as me அப்படின்னு நான் தனியே சொல்லிக்கிறேன். foolish person such as me என்னத்துக்கு பெனடிக்ஷன் கேட்கிறோம்? from you for sense gratification. என்னோட புலனுகர்ச்சியை வந்து திருப்திப்படுத்துறதுக்கு நான் வந்து அதை பணம் அந்த எல்லாம் நான் கேட்டுட்டு இருக்கேன். எவ்வளவு முட்டாளா இருக்கேன் நான். which is available even for those who live in hellish condition. இதெல்லாம் யாருக்கு வேணா கிடைக்கும். இந்த மாதிரி புலன்களை வந்து திருப்திப்படுத்துறதுக்கு ஏதாவது கேட்டோம்னா ரொம்ப பாவச்செயல் பண்ணி இந்த இதுல ஹெல்லிஷ் பிளானட், ஹெல்லிஷ் லோகத்துல இருக்காங்க, என்னது கீழ் உலகத்துல இருக்காங்களே, அவங்களுக்கு கூட நீங்க வந்து இதெல்லாம் கிடைத்து விடும். நான் அதை வந்து கேட்டுன்னு இருக்கேன். எனக்கு வந்து ஆக்சுவலி அதெல்லாம் வேண்டாம், முக்தி தான் நான் கேட்கணும் அப்படின்ற ரியலைஸ் பண்றேன். எவ்வளவு இருக்குப்பா, ஒரே ஒரு நிமிஷம். படிங்க பிரபு. யார் படிக்கணும்? மாதாஜி படிச்சாச்சு. அருள்சலாம் பிரபுஜி இருக்கேடா, படிக்கும். யா நிர்வர்த்திஸ்ரீ நானு பர்தாம் தாவா பாதா பத்மா பாதா பத்மா தயாநாத் பகா தியானாத் தயானத் தியானம் தியானம் தானா தானா தானாட் பவாஜ் ஜானா காதா ஸ்வர்ண நேனா வா ஜெயாத் சா பிரமாணி சவா மகிமானி அபி நாதா மா பட் கிம் திவி அந்தகாஷி அனக்டாசி லுலி டாட் பதாதம் விமானாத். ரொம்பவே ட்ரையா இருக்குங்க, ஒண்ணுமே இல்ல இல்லையா, மேட்டரே இல்ல அதுல. ஆனா என்ன கொடுத்திருக்காங்க, படிக்கணுமே. Okay, my Lord, the transcendental bliss delivered, derived from meditating upon your lotus feet or hearing from your glories from pure devotees is so unlimited that it is far beyond the stage of Brahmananda, wherein one thinks himself merged in the impersonal Brahman as one with the Supreme. இப்ப யாரெல்லாம் வந்து இந்த மாயாவாதி பிரின்சிபல் என்ன சொல்றாங்க, நான் வந்து பிரம்மன் ஐக்கியம் ஆயிட்டேன்னு சொல்றாங்களே, அதை விட வந்து நான் இப்போ அனுபவிக்கிறது எப்படி, யாரும் உங்களோட பாத கமலத்தை வந்து நல்லா மெடிடேட் பண்றவங்களோ அவங்களுக்கு என்னது அந்த பியூர் டிவோட்டிஸ்க்கு வந்து இதை விட நிறைய கொடுக்குறீங்க நீங்க. சோ அன்லிமிட்டட். அவங்களுக்கு எவ்வளவு நல்ல க்ளோரிஸ் கொடுக்குறீங்க. இட் இஸ் ஃபார் பியாண்ட். நிறையவே அவங்களுக்கு வந்து கிடைக்கிறது அது ஒரு என்னது ஆனந்தமா இருக்கட்டும், எல்லாம் இதா இருக்கட்டும். அந்த பிரம்மானந்தா ஸ்டேஜ் இருக்கே, பிரம்மன் ஸ்டேஜ்,
இவாள்லாம் வந்து தியானம் பண்ணி இந்த யாரு அத்வைத்தி பிரின்சிபல்ஸ் அவங்கள பிரம்மன் வரைக்கும் தான் போறாங்க. அதுக்கு மேலேயும் இவ்வளவு இது இருக்கு. அங்கெல்லாம் வந்து பியூர் டிவோட்டிஸ் அதெல்லாம் ப்ளே பண்ணும்போது என்ன இன்னும் பரம ஆனந்தத்தை அவங்க அடைகிறாங்க, பிரம்மானந்தத்தை அடைகிறாங்க. Since Brahmananda is also defeated by the transcendental bliss derived from devotional service, then what to speak of the temporary blissfulness of elevating oneself to the heavenly planets, which is ended by the separating sword of time. இவ்வளவு வந்து டிவோஷனல் சர்வீஸ் இது வரைக்கும் நம்ம போக முடியும்னா அப்ப இந்த மேல் உலகம் என்னது பிரம்ம உலகம் வரைக்கும் போறது அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதை விட தாண்டி நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ண இந்த பிரம்மானந்தத்தை கிடைக்கும். அப்ப இதெல்லாம் வந்து ஒண்ணுமே கிடையாது. ஹெவன்லி பிளானட்ல வந்து நான் புண்ணியம் பண்ணினேன், ஹெவன்லி பிளானட் போனா அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதுக்கு பியாண்ட் இருக்கு இந்த இதெல்லாம் ஆனந்தம். Although one may be elevated to the heavenly planets, he falls down in due course of time. ஆனா ஹெவன்லி பிளானட் போறவங்க என்ன ஆகுது, ரொம்ப சந்தோஷமா நான் புண்ணிய காரியம் பண்ணேன்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா அவங்க வந்து திரும்பி இந்த உலகத்துல வந்து பிறக்குறாங்க. பட் நம்ம வந்து எங்க போறோம், கிருஷ்ணனோட உலகத்தை நோக்கி அதெல்லாம் தாண்டி நம்ம போறோம். சோ அங்க போறவாள் யாருமே திரும்பி வர மாட்டாங்க. அடுத்தது யார் பிரபுஜி? பபிதா மாதாஜி வந்துட்டாங்களா? இல்லாட்டா தீபா செல்வம் மாதாஜி படிக்கும், அவங்க வீட்டுல வந்திருக்க மாட்டாங்க. பக்தி முகு பிரவஹதாம் त्वयि मे प्रसंगो भूयाद अनंत महताम अमल शयानाम एनांज सोलबान एनांज सोलबाम उरुव्यसनम भवाब्दिम नेष्ये भवद्गुण कथामृत पानमत्तः. हरे कृष्ण. துருவ மகாராஜா கண்டினியூ இன்னும் சொல்றாரு. அவர் துருவ மகாராஜ் தண்ணியே ரொம்ப அவரை ஒண்ணுமே இல்ல பாவ செயல் பண்ணிருக்காராம் துருவ மகாராஜ். அவரே சொல்லித்தான் அப்ப நம்ம எல்லாம் எந்த மூலைக்கு. Oh unlimited Lord, kindly bless me so that I may associate with great devotees who engage in your transcendental loving service constantly as the waves of river constantly flow. எனக்கு வந்து நல்ல ஒரு அருள் கொடுங்க. நான் வந்து நல்ல பக்தர்கள் கூட வந்து என்னோட அசோசியேஷன் இருக்கணும், அவங்க சங்கத்துல நான் இருக்கணும். எப்படி ரிவர் வந்து இந்த இதுல மர்ஜ் ஆகுது, கடல்ல வந்து மர்ஜ் ஆகுது, as the waves of the rivers constantly flow, அந்த மாதிரி அது எப்படி ஃப்ளோ ஆயிட்டே இருக்கு, ரிவரோட எப்படி போயிட்டே இருக்கோ அது மாதிரி என்னோட பிரவாகம் பகவானை நினைத்துக்குள்ள இது வந்து பண்ணிட்டே இருக்கணும். நான் வந்து ஸ்டாப்பே ஆகாம எனக்கு வந்து பக்தி பண்ணிட்டே இருக்கணும். Such transcendental devotees are completely situated in an uncontaminated state of life. அவங்க வந்து களங்கம் இல்லாத இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. யாரு டிரான்சென்டென்டல் டிவோட்டிஸ்னா யாரு? ஃபுல் பகவானை நினைத்து அந்த இது பண்றவங்க டிவோட்டிஸ் தான். அவங்கள டிவோட்டிஸ் ஆழ்நிலை இதுல ஒரு நேரம் ஒரு செகண்ட் அவங்களுக்கு வந்து பகவானை மறந்து இருக்கிற இதே கிடையாது. அந்த மாதிரி இருக்காங்க. They're all uncontaminated state of life. கலங்கம் இல்லாத லைஃப்ல இருக்காங்க. By the process of devotional service, I shall surely be able to cross the nascent ocean of material existence. நான் கண்டினியூஸா டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது என்னது, இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நான் கடந்து நான் வந்து விடுவேன். which is filled with the waves of blazing fire like dangers. இது மெட்டீரியல் வேர்ல்ட்ல வந்து எல்லாம் எப்படி இருக்காங்க, full of blazing fire like danger தான் இருக்கு. இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல எல்லாம் டேஞ்சர் இருக்கு. நான் அதை கடந்து வரணும்னா கண்டினியூஸா நான் டிவோஷனல் சர்வீஸ் எல்லாம் பண்ண இந்த மெட்டீரியல் உலகத்திலே நான் வெளிப்பட்டு உங்களோட இதுக்கு வரலாம். It will be very easy for me, for I am becoming mad to hear about your transcendental qualities and pastime which are eternally existent. என்னால அது வந்து சாத்தியமாகும், ஏன்னா ஈஸியாவும் ஆகும். ஏன்னாக்கா எனக்கு வந்து ரொம்ப ஆசை உங்களோட பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் கேட்கறதுக்கும் டிரான்சென்டென்டல் குவாலிட்டி உங்களுக்கு என்னெல்லாம் குவாலிட்டிஸ் இருக்கு இதெல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேட்னா எனக்கு ரொம்ப பைத்தியமா இருக்கேன். நான் இதெல்லாம் கேட்கறதுக்கு எப்போ அதை கேட்கணும்னு வெயிட் பண்றேன். அப்ப நான் ஈஸியா இதெல்லாம் கடந்து விடுவேன். which are eternally existent. ஒரே விஷயம் எவ்வளவு பார்த்தோம் 4.9 இங்க இருக்கும். இன்னொரு 40 இருக்கு இல்லையா, 40 and 55. ஓகே, நான் 15 இருக்கு பண்ணிடலாம். ஓகே, எஸ் நிமிஷம். யார் படிக்கிறீங்க இப்ப? யார் படிச்சா? தீபா செல்வம் மாதாஜி படிச்சாங்க இல்லையா?
கீதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி. தேன ஸ்மரந்தி. மாதாஜி ஒரு நிமிஷம் மாதாஜி. இல்ல நானே படிச்சு முடிக்கணுமா? 15 ஜனம் இருக்கு மாதாஜி, முடியுமா? படிங்க மாதாஜி, நீங்க படிச்சு மாதாஜி. நானே படிச்சு முடிச்சு விடுறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி, படிங்க மாதாஜி. தேன ஸ்மரந்தி அதிதராம் பிரிய तेन स्मरन्ति अतितरां प्रियम् ईशमर्त्यं ये चान्वदः सुतश्रुहृद् गृहवित्तदारः ये त्वब्जनाभ भवादिया पादारविन्द सौगन्ध्यलुब्ध हृदयेषु कृतप्रसङ्गाः. Oh Lord, who have lotus navel, இது நாபி என்னது, நாபி கமலத்தோ, அந்த இது நாபி, அங்கே நாபில இருந்தா இந்த லோட்டஸ் இது வந்தது. அந்த மாதிரி உள்ள நேவல்னா அந்த இடம், if abdomen. If a person happens to associate with a devotee whose heart always hankers after your lotus feet, seeking always their fragrance, he is never attached to the material body. யாரு உங்களோட சங்கம், உங்களோட இந்த என்னது கமலம் வந்து கமலம் பிறந்த நேவல், அந்த நேவல் வருதுல இருந்து கமலம் பிறந்தது, அந்த மாதிரி உள்ள மனுஷரோட வந்து அசோசியேஷன்ல இருந்ததுனாக்கா அவரோட வந்து ஹேங்கர்ஸ் ஆஃப்டர் யுவர் லோட்டஸ் ஃபீட், அவங்க வந்து உங்களோட பாத சரணத்தை அடையறதுக்கு ரொம்ப அவங்க வந்து துடிக்கிறாங்க. சீக்கிங் ஆல்வேஸ் தேர் ஃப்ரேக்ரன்ஸ், உங்களோட இந்த மனம் அதெல்லாம் வந்து நுகர்றதுக்கு அவங்க வந்து வெயிட் பண்றாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க நெவர் அட்டாச் டு மெட்டீரியல் பாடி ஆர் இன் அ பாடிலி ரிலேஷன்ஷிப் டு ஆஃப்ஸ்பிரிங், ஃப்ரெண்ட்ஸ், ஹோம், வெல்த், வைஃப், which are very very dear to materialistic person. இந்த மாதிரி உங்களோட இதுல வந்து இவ்வளவு ஆர்வம் இருக்கிறவங்க வேற மெட்டீரியல் லைஃப்ல என்னெல்லாம் இருக்கு, பாடிலி ரிலேஷன்ஷிப், அம்மா, சித்தி, சித்தப்பா, இதெல்லாம் ரிலேஷன்ஷிப் இருக்கு, அதுல இருந்து விடுபட்டு ஆஃப்ஸ்பிரிங் பசங்க அவன்கிட்ட இருந்தும் இதெல்லாம் விடுபடுறது, தட் மீன்ஸ் அட்டாச்மெண்ட் எல்லாம் விட்டு போயிடுறது, ஃப்ரெண்ட்ஸ் அட்டாச்மெண்ட் இல்ல, ஹோம் இல்ல, வெல்த், வைஃப், அதெல்லாம் அட்டாச்மெண்ட் விட்டு போயிடுறது. ஏன் நான் வந்து இந்த மாதிரி நான் இல்ல, இது யாரெல்லாம் டிவோட்டிஸ் அவங்க எல்லாம் இந்த மாதிரி பகவானை நினைத்திருந்தா இந்த மெட்டீரியல் இருக்கிறது இதெல்லாமே விட்டு போயிடும். விச் ஆர் வெரி வெரி டியர். யாருக்கு? மெட்டீரியலிஸ்டிக் பர்சன்ஸ்க்கு இதெல்லாம் டியரா இருக்கும். ஆனா எனக்கு அதெல்லாம் இல்லை, நாம் அதெல்லாம் விட்டு போயிடும், டிவோட்டிஸ்க்கு விட்டு போயிடும். இண்டீட் he does not care for them. யாரு? டிவோட்டிஸ் வந்து அதெல்லாம் கேர் பண்ண மாட்டான். எனக்கு மனைவி மக்கள்லாம் என்னுடையது சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்க மாட்டான். सरीसृपदेव दैत्या मर्त्यादिभिः प्रचितं सद्विशेषं रूपं स्तविष्ठं अजते महदादि अनेकं नातः परं परमवेद्मि न यत्र वादः. My dear Lord, O Supreme Unborn, I know that the different varieties of living entities, such as என்னெல்லாம் different entities இருக்கு, 84 லட்சம் இருக்கு. என்னெல்லாம் animals, trees, birds, reptiles, demigods and human beings are spread throughout the universe. இந்த மாதிரி உயிர் வாழிகள் எங்க full யூனிவர்ஸ்ல வந்து பரவி இருக்காங்க. which is caused by the total material energy. உங்களோட மெட்டீரியல் எனர்ஜியால தான் நீங்க இதெல்லாமே கிரியேட் பண்ணிருக்கீங்க. And I know that they are sometimes manifest and sometimes unmanifest. சிலதெல்லாம் வந்து உற்பத்தியாய் வெளியில அப்படி தெரியறாப்புல இருக்கு, சிலதெல்லாம் இன்னும் அது பீஜம் வடிவிலேயே இருக்கு. அதாவது அந்த ஒரு இது பீஜம்னா என்னது, மறந்து போயிட்டேன், கொட்டை இல்லை, அதுக்கு என்ன தமிழ்ல என்ன வேர்டு, அது பீஜத்துக்கு என்ன சொல்லுவாங்க, ஒரு உருவம் இல்லாத அந்த இதுல இருக்கு. யாருமே இல்லைன்னு நினைக்கிறேன் கிளாஸ்ல. பட் ஐ ஹேவ் பீஜம்க்கு என்ன சொல்லுவா, விதை மாதிரி இருந்தா அது என்னதுன்னு நமக்கு தெரியாது. அன்மேனிஃபெஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்கு. ஒரு வாட்டி அது விதை வந்து முளைச்சு பெருசானதா அது மேனிஃபெஸ்ட் அந்த மாதிரி இருக்கு. அப்போ மேனிஃபெஸ்ட் ஆனதும் இருக்கு, அன்மேனிஃபெஸ்ட் ஆனதும் அந்த மாதிரி இருக்கு. பட் ஐ ஹவ் நெவர் எக்ஸ்பீரியன்ஸ் த சுப்ரீம் ஃபார்ம். ஐ பிஹோல்ட் ஆஸ் ஐ see you now. ஆனா இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லை. என் கண் முன்னாடி நான் உங்களை பாக்குறேன். இந்த ஒரு திருஷ்யம் நான் இந்த மாதிரி ஒரு காட்சி நான் இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லை. Now all kinds of methods of theorizing have come to an end. நான் என்னெல்லாம் தியரி வச்சிருந்தேன், உங்களை மாதிரி உங்களை நீங்க எப்படி இருப்பீங்க அப்படி இருக்குன்னு என்னெல்லாமோ நினைத்து பார்த்தேன், அதெல்லாம் முடிவுக்கு வந்து விட்டது. இப்ப நான் உங்களை சாட்சாதா பார்த்திருக்கேன். எனக்கு வந்து இப்ப தெரிஞ்சு போயிடுது நீங்க யாரு அப்படின்னு. கல்பாந்த ஏதத் அகிலம் ஜட்டரேன கிருண்ணன் சேதே புமான் ஸ்வத்ருத் அனந்த சதஸ்ததங்கே யன்னாபி சிந்தூருஹ காஞ்சன லோக பத்ம கர்பேத்யுமான் பகவதே பிரணதோ அஸ்மி தஸ்மை. My dear Lord, at the end of each millennium, the Supreme Personality of Godhead, Garbhodakashai Vishnu, dissolves everything manifested within the universe into his belly. எல்லாமே வந்து ஒரு மில்லேனியம்ல இந்த கர்ப்போதகாய் விஷ்ணு என்ன பண்றார், அவர் வந்து எல்லாத்தையும் பிறக்க வச்சது எல்லாத்தையும் வந்து திரும்பி அவரோட குள்ளியா ஐக்கியமாக்கிடுறார். எல்லாம் அவரோட வயத்திலேயே போட்டு எல்லாத்தையும் இது பண்ணிடுறார். என்னது அன்னியலைட், தட் இஸ் என்னது டிஸ்ட்ராய் பண்ணிடுறார்.
He lies down on the lap of Seshanaga. Seshanaga அதுலதான் படுத்துட்டு இருக்கார். From his navel sprouts a golden lotus flower on a stem, and on the lotus on that lotus Lord Brahma is created. அப்போ அவரோட நாபிக் கமலத்திலிருந்து ஒரு லோட்டஸ் ஃபிளவர் வருது, அதுல வந்து பிரம்மா கிரியேட் ஆறார். இப்போ அந்த கிரியேஷன் டைம்ல I can understand that you are the same supreme Godhead. I therefore offer my respectful obeisances unto you. நீங்க வந்து அனிஹிலேட்டும் பண்றீங்க, உங்களோட நாபிக் கமலை திரும்பி நீங்க கிரியேட் பண்றீங்க. எதுல இருந்து ஃபர்ஸ்ட் பிரம்மாவை கிரியேட் பண்றீங்க. சோ அதே ஆளுதான் நீங்க அப்படின்ட்டு எனக்கு நல்லா புரியுது. நான் வந்து என்னுடைய வணக்கத்தை செலுத்துகிறேன். त्वं नित्यमुक्ता परिशुद्ध विबुद्ध आत्मा कूटस्थ आदि पुरुषो भगवान् त्रि आदिशेषः यद्बुद्धि अवस्थितम् अखण्डितया स्वदृष्ट्या द्रष्टस्थिता अधिमखो व्यतिरिक्त आसे. My Lord, by your unbroken transcendental glance, you are the supreme witness of all stages of intellectual activities. உங்களுடைய என்னது கண் பார்வை, ஒரு கிளான்ஸ்னா என்னது, கண் பார்வையில இது கடைக்கண் பார்வை சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஆழ்நிலையோடு ஒரு கடைக்கண் பார்வை பார்த்தாலே போதும், என்ன ஆகும், ஆல் த ஸ்டேஜ் எல்லா இன்டெலெக்சுவல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே பிறந்து விடும். அவங்களோட அந்த மாதிரி ஒரு பவர், அவ்வளவு எனர்ஜி ஒரு இது இருக்கு. யூ ஆர் எட்டர்னலி லிபரேட்டட். அவருக்கெல்லாம் பந்தமே கிடையாது, அவரெல்லாம் எப்பவுமே லிபரேட்டட் சோல், பரமாத்மா தான். யுவர் எக்ஸிஸ்டன்ஸ் இஸ் சிச்சுவேட்டட் இன் பியோர் குட்னஸ். எப்பவுமே சத்துவ குணத்துல நீங்க இருக்கீங்க. அண்ட் யூ ஆர் எக்ஸிஸ்டன்ட் in the super soul without change. And so super soul எல்லாரோட இதயத்திலும் இருக்கல, அதுல ஒரு மாறுதலும் இல்லை. You are the original personality of God, full with 6 opulence. 6 அந்த இது இருக்கு, செழிப்புகள் இருக்கே, அதெல்லாம் உங்ககிட்ட இருக்கு, எப்பவுமே இருக்கும். And you are eternally the master of 3 modes of material nature. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், அந்த 3 முறைகளை எப்பவுமே நீங்க தான் அதோட எல்லாமே மாஸ்டர். நீங்க அதுக்குள்ள கட்டுப்படுத்த மாட்டீங்க. ஆனா நீங்க வந்து அதெல்லாம் நீங்க அவளை கட்டுப்படுத்துவீங்க. ஏன்னா அதெல்லாம் பிறந்ததே அவரோட சக்தியால தான். Thus you are always different from the ordinary living entity. எங்களை மாதிரி நீங்க கிடையாது. நீங்க வந்து you are different from normal. எங்களை மாதிரி normal living entities விட நீங்க வந்து தனி ஆளு தான், different ஆளு. As Lord Vishnu, you maintain all the affairs of the entire universe, and yet you stand aloof and are the enjoyer of the results of all sacrifice. நீங்க வந்து as a விஷ்ணு, நீங்க விஷ்ணுவா இருக்கிறதுனால எல்லா யூனிவர்ஸ் என்னெல்லாம் இது நடக்கிறதோ அதுக்கெல்லாம் நீங்க வந்து பாத்துக்கிறீங்க. யூ ஆர் மெயின்டைனிங் எவ்ரிதிங் அண்ட் yet you stand alone. எல்லாம் பண்றீங்க, ஆனா இருந்தாலும் என்னது, உங்களை ஒண்ணுமே இதை பந்தப்படுத்தாது. நீங்க வந்து you are aloof from all that and enjoyer of all sacrifice. யாகம், யஜ்யம், யார் என்னெல்லாம் பண்றாங்களோ எல்லாம் உங்களை தான் போய் சேர்றது. நம்ம என்ன பேர்ல அது யாகம் பண்ணாலும் சரி, அது ஓம்னு ஸ்டார்ட் ஆகும் போது எங்க போறது, கிருஷ்ணருக்கு தான் போறது. यस्मिन् विरुद्धगतयो ह्य अनिशं पठन्ति विद्यादयो विविधशक्तया अनुपूर्वयात् तद्ब्रह्म विश्वभवम् एकम् अनन्तमाध्यम् आनन्दमात्रम् अविकारम् अहं प्रपद्ये. My dear Lord, in your impersonal manifestation of Brahman, there are always 2 opposing elements, knowledge and ignorance. Brahman வடிவத்துல, that is the ஒரு இது என்னது, ரூபம் இல்லாத வடிவத்தை நீங்க இருக்கும் போது, பிரம்மன் வடிவத்தை இருக்கும்போது 2 ஆப்போசிங் எலிமெண்ட்ஸ். ஆப்போசிங்னா என்னது, எதிர்மறையா இருக்கிற 2 இது இருக்கு. என்னெல்லாம், ஒன்னு நாலேஜ் அண்ட் ஒன்னு இக்னரன்ஸ். நாலேஜ்னா என்னது, ஞானம் அண்ட் ஞானம் இல்லாதது. அந்த மாதிரி 2 இடம் இருக்கு. அப்புறம் யுவர் மல்டி எனர்ஜிஸ் ஆர் கண்டினியூலி மேனிஃபெஸ்ட், but the impersonal Brahman, which is undivided, original, changeless, unlimited and blissful, is the cause of the material manifestation. என்னது, your multi energies are continually manifest. அது வந்து நீங்க அத உங்களோட எனர்ஜி நிறைய இருக்க எனர்ஜி, அது வந்து you keep on creating something and எல்லாம், but அந்த மாதிரி பண்றீங்க. but the impersonal Brahman, which is undivided, original, impersonal Brahman, அதான் ஒளி வடிவம். அது வந்து உருவம் இல்லாத ஒரு பிரம்மன் ரூபத்துல இருக்குல்லையா, அது வந்து என்னைக்குமே வந்து டிவைட் ஆகாது. அன்டிவைடட், ஒரிஜினல் எப்போ அப்படியே இருக்கும், சேஞ்ச் ஆகாது. அன்லிமிட்டட் அண்ட் பிளிஸ்ஃபுல் is a cause of material manifestation. And material create ஆகிறதுக்கு அதுதான் வந்து காரணம். Because you are the same impersonal Brahman. அப்படின்னா நீங்க ஒரு ரூபத்துல இருக்கீங்க, அதே தான் நீங்க impersonal பிரம்மனாவும் இருக்கீங்க. I offer my respectful obeisances unto you. படிச்சு முடிச்சுடலாம் இடக்கும் பாக்குறேன். ஓ, தமிழ் வந்து கொடுத்து தமிழ் யாருக்காவது படிக்கணும்னா அருசலம் படிங்க. இது படிச்சா ஐ திங்க் சத்யாசீஷோ ஹி பகவன் ஸ்தவத் பாத பத்மம் हि भगवंस्तव पादपद्मम् आशीष्दानु भजतीः पुरुषात् मूर्तेः अभियेवम् अर्य भगवान् परिपादीदीनानां
வாஸ்திரேவ வத்தேயக வத்சகம் அனுக்கிரக காதுரோ அஸ்மான். ஓகே, எந்த தேவனே ஒரு பரமபுருஷ பகவானின் நீரே அனைத்து நல்லாசிகளின் பரம வடிவமாக திகழ்கின்றீர். ஆகையினால் மன்னராகி மாநிலத்தை ஆளுவதை காட்டிலும் எவ்வித இச்சையும் இன்றி உமது பக்தி தொண்டிற்கு அடிமையாகி உமது தாமரை திருவடிகளை தொழுவது சால சிறந்ததாகும். அப்படி யாரே இவர் சொல்றார், நான் ஒரு கிங் ஆகி ஒரு ராஜா ஆகி எல்லாத்தையும் இந்த மாதிரி எல்லாம் இது என்னது ஒரு நாட்டை ஆளறதை விட உங்களுக்கு அடிமையாகி உங்களுக்கு நான் பக்தி தொண்டு பண்றதே சால சிறந்ததாக, அதுதான் உகந்தது. உமது தாமரை திருவடிகளை வழிபடுவதன் பயனே அது. என் போன்ற அரியா பக்தர்களுக்கு நீரே ஒரு பசு தனக்கு பிறந்த புதிய கன்றுக்குட்டி பால் கொடுத்து அதனை எல்லாவித ஆபத்துகளிலிருந்து காக்கிறதோ அதுபோல் காக்கின்ற கருணைக்கு கடலாக விளங்குகின்றேன். நீங்க தான் எங்களை எல்லாம் காப்பாத்தணும். ஒரு பசு எப்படி தன்னோட இது குஞ்சு என்னது கன்றுக்குட்டி எப்படி பாத்துக்கிறதோ அதுபோல் நீங்க தான் எங்களை எல்லாம் காப்பாற்றணும். இதோட நம்ம முடிச்சுடலாம். 20 நம்ம அப்புறம் பண்ணலாம். ஓகே, அத்தியாயம் 20 நம்ம அடுத்த இதுல பார்க்கலாம். ரொம்ப ட்ரையா இருக்கானா? ஷோ வெரி ஸ்டாப் ஷேர். நான் இவ்வளவு ட்ரையா இருக்குன்னு நினைக்கல. ரொம்ப டிரான்ஸ்லேஷன் எல்லாம் ஸ்டாப்